सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंद जानकी कांत स्मरण जय जय राम राम। हर हर नमः पार्वती पतये हर हर महादेव। श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नद्रिहंत्री महादंति वक्रापि पंचास्यमान्या विधीन्द्रादि मृग्या गणेशा विदामे विधत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्यकवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनोविमोहनविधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदघरी कामायमे कल्पतां शारदा शारदां भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदा अस्माकं सन्निधिं सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वंदे गुरुपरंपरां अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचंद्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं। यदीयाङ्घ्रिचिन्तासुपूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्यदिव्यावतारं मनोवाक्शरीरैः गुरुश्रेष्ठमीडे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दु शङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहमे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना जन्माद्यस्य यतोऽन्वयात् इतरतश्च अर्थेषु अभिज्ञस्वरात् तेने ब्रह्महृदाय आदिकवये मुह्यन्ति यत्सूरयः तेजोवादिमृदां यथा विनिमयः यत्र त्रिसर्गो मृषा धाहं नास्वेन सदा निरस्तकुहकं सत्यं परं धीमहि निगमकल्पतरोः गदितं फलं शुकमुखात् अमृतद्रवसंयुतं पिबत भागवतं रसम् आहादयं मुहुरहो रसिकाः भुवि भावुकाः यं प्रव्रजन्तमनुपेतमपेतकृत्यं द्वैपायनः विरहकातर आजुहावा पुत्रेति तन्मयतया तरवोऽभिनेदुः तं सर्वभूतहृदयं मुनिम् आनतोऽस्मि कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमादिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्घ्रये। कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतक्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
योऽन्तः प्रविश्य मम वाचमिमां प्रसुप्तां सञ्जीवयति अखिलशक्तिधरस्वधाम्ना। अन्यांश्च हस्तचरणश्रवणत्वगादीनि प्राणान् नमो भगवते पुरुषाय तुभ्यं पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकी सरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादयेशमनिशं हृदि भावयामि। तत्ते प्रत्यग्रधाराधरदलितकलायावदीकेदिकारं लावण्यस्यैकसारं सुकृतिजनदृशां पूर्णपुण्यावतारं लक्ष्मी निःशङ्कदीनानिलयनम् अमृतस्यन्दसन्दोहमन्तस्सिञ्चत् सञ्चिन्तकानां वपुः अनुकलये मारुतागारनाथ श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदेवतं विराजन्तं त्रिनयने वळ्ळीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदेवतं बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनुमत्स्मरणात् भवेत्। ஊஹூனிருச்சுவர்மைத்துகண்புதூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தாகானுடை குரம்பை பிரியும் போது உந்தஞ்சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமலத்திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தான் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடுங்காய் ஸ்ரீஹரஜே நம. ராதா ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய பரபிரம்மணே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவியை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த சத்மங்களானி சந்து சமஸ்தைஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைக்கதேசிரவணபனமாத்திரேணவக்துச்ச ஸ்ரோத்ருணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்திப்ரதே சமஸ்தகலிகல்மஷாபநோதனபடுதரே ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே பாரமஹம்ஸ்யாம் சம்ஹிதாயாம் சதுர்த்தஸ்கந்தே அத்ய வர்த்தமான கதா பிரசங்கஹ பூர்வகதா சங்கிரஹஶ்ச ஸ்ரீஹரஜே நம. ஸ்ரீயப்பதிகான ஸ்ரீ குருவாயூரப்பனுடைய பரமானுகிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சிரவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பரம பாவனமான கங்கா தீரத்தில் ஹரித்வாரத்தில் மைத்திரேயர் விதுரருக்கு உபதேசம் பண்ணி வரக்கூடிய கிரமத்தில் பகவான் கர்தமருக்கும் தேவகூதிக்கும் குழந்தையாக கபிலவாசு தேவமூர்த்தியாக அவதாரம் பண்ணி தன் தாயாருக்கு சரஸ்வதி நிதி தீரத்தில் சாங்கிய யோகத்துடைய சூக்மங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ண காபிதேகம் என்று சொல்லக்கூடிய சரித்திரத்தை பார்த்து நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. அதோட மூணாவது ஸ்கந்தம் பூர்த்தியாகிறது. இந்த மூணாவது ஸ்கந்தத்தில் சர்க்கம்னு சொல்லக்கூடிய பகவானுடைய சிருஷ்டிக்கு சொன்னாள். நாலாவது ஸ்கந்தத்தில் விசர்க்கம்னு சொல்லக்கூடிய பிரம்மாவுடைய சிருஷ்டியை விவரித்து பேசுகிறாள். நாலாவது ஸ்கந்தம் ஆரம்பிக்கிற பொழுது ஸ்ரீதரர்
முதல் ஸ்கந்தத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன அதே சில வரிகளை இங்கே மறுபடியும் சொல்லியிருக்கேன். நம பரமஹம்ச ஆஸ்வாதித சரணகமல சின்மகரந்தாய பக்தமானச நிவாசாய ஸ்ரீராமச்சந்திராய. பரமஹம்சர்களெல்லாம் எந்த பகவானுடைய திருவிடித்தாமரையிலிருந்து ஒழுகக்கூடிய ஞானமாக இருக்கக்கூடிய தேன ருச்சி பார்ப்பாடோ அதிலேயே ரசிப்பாடோ, எந்த பிரபு பக்தாளுடைய இதயத்தில்தான் வாசம் பண்ணக்கூடியவரோ அப்பேற்பட்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு நமஸ்காரம் என்றேன்னு ஆரம்பிக்கிறார். மனுக்களுடைய பரம்பரையை சொல்கிறது புராணங்களுக்கு ஒரு முக்கியமான அம்சம் அப்படின்னு கீழே பார்த்தோம். முதல் மனுவாக இருக்கக்கூடிய சுவாயம்பூமனுடைய பரம்பரையை சொல்கிறார். மைத்ரேய உவாச்சா மனோஸ்து சதரூபாயாம் திஸ்ரக்கன்யாஷ்ச ஜக்கிரே ஆகூதி கீதே பகூதிஷ்ச பிரசூதி ரிதி விஷ்ருதாஹ ஆஹாகூதிம் குஷயே பிராதாது அபிப்ராத்ருமதீம் நிருபஹ புத்ரிகா தர்மமாஸ்ருத்ய சதரூபானுமோதிதஹ. சுவாயம்பு மனுவுக்கு சதரூப மூலமாக மூணு பெண்கள், ரெண்டு பிள்ளைகள். இந்த பெண்களுடைய பரம்பரையை தான் சொல்கிறார். ஆகூதி, தேவகூதி, பிரசூதின்னு மூணு பெண்கள். இந்த ஆகூதி என்ற பெண்ணை ருச்சி என்ற மகரிஷிக்கு விவாகம் பண்ணி கொடுத்தாளாம். இதில் ரெண்டு விஷயங்கள் கவனிக்கணும். புத்திரிகா தர்மமாசிரித்திய அப்படின்னு இருக்குது. புத்திரிகா தர்மம்னு ஒரு தர்மம். சாதாரணமாக பொன் மாத்திரம் இருந்துவிட்டால் புள்ள பிறக்கலேன்னு சொன்னால் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற பொழுது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இந்த பெண் மூலமாக மாப்பிளைக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைய தன் பிள்ளையாக கொடுத்து விடணும் அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை முதல் கொண்டு ஸ்ரீதர் தன் வியாக்கியானத்தை கோட் பண்ணிருக்க. அப்ராத்ரிகாம் பிரதாஸ்யாமி துப்பியம் கன்யாம் அலங்கிருதாம் அஸ்யாம் யோஜாயதே புத்திரா சமே புத்திரோ பவேதிதி. தம்பியோ அண்ணாவோ இல்லை, பிராதா இல்லை, அப்பேற்பட்ட இந்த பெண்ணை அலங்காரம் பண்ணி உனக்கு நான் கன்யாதானமாக கொடுக்குறேன்ப்பா, இவள் மூலமாக பிறக்கக்கூடிய பிள்ளை என்னுடைய பிள்ளையாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சு கொடுக்கறது வழக்கம். இவ ரெண்டு பிராத்தாக்களோட பிறந்தவள் ஆகுதி. சுவாமிபூமனுக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்காள். இருந்தாலும் இன்னும் நிறைய பிள்ளைகள் இருக்கணும், சந்ததிகள் இருக்கணுங்கிற எண்ணத்தால் புத்திரிகா தர்மத்தை அனுசரித்து விவாகம் பண்ணி கொடுத்தாலாம் ருச்சி என்ற மகிழ்ச்சிக்கு. சதரூபானு மோதிதான் ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். கல்யாணங்கிறது ஒரு பெரிய காரியம். இது ஆயிரங்காலத்து பயிர். அது தனியாக ஒருத்தர் தீர்மானம் பண்ணப்படாது. அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் அதில் சம்மதம் இருக்கணும். பிராச்சீன காலத்தில் வாஸ்தவமாகவே கன்னியாதானமாக பண்ணதுனால கன்னியான்னு சொன்னால் கல்யாணமாகாத பெண் என்று மாத்திரம் அர்த்தம் இல்லை. அஷ்ட வருஷா பவே கன்னியான்னு சாஸ்திரங்களில் லட்சணம் சொல்லியிருக்க. 8 வயசு குழந்தைக்கு தான் கன்னியான்னு பேர். அது உலகம் தெரியாது. எந்த இடத்துல கழுத்து நீட்டு சொல்கிறாலும் நீட்டு விடுவாள் பழைய காலத்தில். அதனால் அப்பா அம்மாவுக்கு பொறுப்பு ஜாஸ்தி. அந்த மாதிரி விவாகம் பண்ணுவாள்லாம் தொங்க தொங்க தாலியை கட்டிட்டு சௌக்கியமாக பூர்ணமான ஆயுசு இருந்திருக்கா. இப்போ ஏதோ தானே தீர்மானம் பண்ணுறேங்கிறா. 10 நாளைக்குள்ள என் வக்கீல் உன் வக்கீல்ட்டு பேசுவாங்கிறாள். இந்த மாதிரி கிரகச்சாரங்கள்லாம் இந்த புண்ணிய பூமியில் வரலாமா, இந்த சிரமங்கள்லாம் பாரத பரிஷத்தில் வரலாமா, ஏதோ கலியுடைய தோஷம் அப்படி வந்துவிட்டு 20வது நூற்றாண்டுலேருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பிராச்சீன காலத்தில் விவரம் தெரியாத வயசில் விவாகம் பண்ணி வைக்கிற போது அப்பா அம்மா ரெண்டு பேரும் பார்த்து எங்கே நிட்ட சொல்கிறாளோ அங்கே கழுத்து நட்டுவாள், எங்கள் தாலியை கட்ட சொல்கிறாளோ அங்கே தாலியை கட்டுவாள். சதரூபானு மோதத்துக்கான ஒரு வரம் போட்டேன். பத்னியாக இருக்கக்கூடிய சதரூபியும் பூர்ணமாக அதுக்கு சம்மதமானது. தம்பதிகளுக்குள்ள எந்த விதமான அபிப்பிராய பேதமும் இல்லை. இந்த ருச்சிக்கு விவாகம் பண்ணி கொடுத்தார் ஆகூதியை. ஆகூதிக்கும் ருச்சிக்கும் தான் பகவான் யக்ஞாவதாரம் பண்ணேன். தேவகூதியை கர்தவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தாள். நான் ஏற்கனவே உனக்கு அந்த கதையை சொல்லிவிட்டேன். மைத்ரேயர் தேவகூதி மதாத்த கர்தமாய ஆத்மஜாம் மனுகு தத் சம்பந்தி ஸ்ருத பிராயம் பவதாகததோ மம. இந்த கர்தவனுக்கும் தேவகூதிக்கும் 9 பெண்கள் பிறந்தார்களோனோ அதில் அனசூயே என்ற பெண்ணை அத்ரி என்ற மகர்ஷிக்கு விவாகம் பண்ணி கொடுத்தார். அத்ரி என்ன பண்ணார், 100 வருஷம் தபஸ் பண்ணார். இதெல்லாம் உலகம் ஆரம்பித்த புதுசு. அதனால் நிறைய பிரஜைகள் சந்ததிகள் ஏற்படணும்னு நினைச்ச காலம் அது. அத்ரி 100 வருஷம்
பிராணாயாமேன சம்யம்ய மனோ வர்ஷசதம் முனிஹி அதிஷ்டதேக பாதேன நிர்த்வந்த்வஹ அநிலபோஜனஹ. புராணங்களில் தான் இது மாதிரி கதையை கேட்க முடியும். நம்மளால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. மனசை பிராணனால் அடக்கி ஒரு 100 வருஷ காலம் ஒரே ஒரு காலில் நின்றுண்டு துவந்து பாவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு, துந்து பாவங்கள் தான் என்னன்னு கேளிய 2-3 முறை பார்த்து விட்டோம். சுகம் துக்கம், நல்லது கெட்டது, பிரியம் அப்பிரியம், லாபம் நஷ்டம், வெற்றி தோல்வி, எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய இந்த துந்து பாவங்களுக்கெல்லாம் ஜெயிச்சு வாயுபக்ஷணம் பண்ணிண்டு அவர் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை சிவன் என்றோ விஷ்ணு என்றோ அப்படி சொல்லல. சரணம் தம் பிரபத்யேகம் யயேவ ஜெகதீஸ்வரஹா பிரஜாம் ஆத்மசமாம் மஹ்யம் பிரகச்சத் விதி சிந்தையன்னு. உலகத்துக்கெல்லாம் எந்த பிரபு ஈஸ்வரனோ அவனை சரணாகதி பண்ணிருக்கேன், தனக்கு சமமான ஒரு பிரஜையை எனக்கு கொடுத்து அனுகிரகம் பண்ணட்டும். பிரஜாமாத்ம சமாம் மஹ்யம் பிரகச்சது இது சிந்தையன்னு. இப்படி ஒரு 100 வருஷ காலம் தபஸ் பண்ணாள் அத்திரி. அத்திரிக்கு பின்னாடி மும்மூர்த்திகளும் வந்து சேர்ந்தாளாம். மும்மூர்த்திகள் அவாவா வாகனத்தில் வந்திருக்காள், ரிஷப வாகனத்தில் பரமேஸ்வரனும், அதே மாதிரி ஹம்ச வாகனத்தில் பிரம்மாவும், சுபர்ணன்னு சொல்லக்கூடிய கருட வாகனத்தில் விஷ்ணு வந்திருக்காள். ரிஷஹம் ச சுபர்ணஸ்தானு ஸ்வைஹி ஸ்வைஹி சின்னைச்ச சோபிதானு. அவளை பார்த்த உடனே ஆச்சரியமாக 2 ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுற. ஸ்வை ஸ்வை சின்னைச்ச சின்னிதானு. அந்த மும்மூர்த்திகளை பார்த்து அத்ரி ஸ்தோத்திரம் பண்ணுற. விஸ்வோத்பவ உலகத்துடைய சிருஷ்டி ஸ்துதி சம்ஹாரம் இந்த 3க்கும் காரணமாக இருக்கக்கூடிய மும்மூர்த்திகள் நீங்கள் கண்ணுக்கு எரித்தாப்புல வந்து நின்று அனுகிரகம் பண்ணுறே. விஸ்வோத்பவ ஸ்திதிலகேஷு விபஜ்யமானைஹி மாயா குணைஹி அனுயுகம் விகிருஹீத தேகாஹ தே பிரம்ம விஷ்ணு கிரிஷாஹ பிரணதோஸ்யம்வஹ ஒவ்வொரு கல்பத்திலையும் உங்களுடைய மாயாசக்தியால உலகத்தை சிருஷ்டி பண்ணி சிருஷ்டித்த உலகத்தை ரட்சிச்சு ரட்சிச்ச உலகங்கள்லாம் திரும்பி ரயமடைகிறதுக்கு காரணமா இருக்கேன். அப்பேற்பட்ட நீங்க எதிர்த்தாப்புல வந்து நின்னேளே, நான் யாரோ ஒரே ஒரு தெய்வத்தை தான் உபாசிச்சேன், ஜெகத்துக்கெல்லாம் ஈஸ்வரனா இருக்கக்கூடிய தெய்வத்தை தான் 100 வருஷ காலம் தபஸால ஆராதிச்சேன். நீங்கள் 3 பேர் வந்து நிற்கிறீங்களே, அதில் இந்த 3 பேரில் யார் இந்த ஜகத்துக்கெல்லாம் ஈஸ்வரன் தெரியல. அது மாத்திரம் இல்லை, ஒரே ஒரு பிரபுவனை ஆராதிச்சேன். ஏகோ மகேக பகவான் புருஷ பிரதான சித்தீகிருத பிரஜனனாய உலகத்தில் ஒரு பிரஜை அடையணுங்கிறதுக்காக ஜெகதீஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபுவை போய் ஆராதனை பண்ணேன். சித்தீகிருத பிரஜனாய ததா பியூயம். ஆனா நீங்க 3 பேரும் அத்ராகதாக தனுபிருதாம் மனசோபி தூராத் புரூத பிரசீதத மகானிக விஸ்மயோ மே. இதுல 3 பேர்ல யார் ஜெகதீஸ்வரன்? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, நீங்க வந்தேடேன்னு கேட்டால் உங்களை தரிசனம் பண்ணது மனசால கூட நினைச்சு பார்க்க முடியாது. தனுபிருதாம் மனசோபி தூராது, மனசுக்கு கூட எட்டி பிடிக்க முடியாத தெய்வங்கள் இப்படி வந்து அனுகிரகம் பண்ணாளே. உடனே மும்மூர்த்திகளும் அனுகிரகம் பண்ணாளாம். நாங்கள் 3 பேரும் ஜெகதீஸ்வரர்கள் தான், நீ எப்படி நினைச்சியோ அதுக்கு தகுந்தாப்பு தான் பலன் கிடைக்க போகுது, 3 பேரும் வந்து உங்களுக்கு குழந்தைகளாக பிறக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணி பிரம்மாவுடைய ஸ்வரூபமாக சந்திரன் ஏற்பட்டார். ஜென்மாஷ்டமி பூஜையில் பார்த்தீங்கன்னாக்க கடைசியில் அர்க்கப்பிரதானம் கொடுக்குற போது சந்திரனுக்கு ஒரு அர்க்கம் இருக்கு, அத்ரிநேத்ர சமுத்பூதா அப்படின்னு இருக்கு. அத்ரியுடைய கண்ணிலேருந்து ஏற்பட்டார்னு இருக்கு. அது பிரம்மாவுடைய அம்சமாக ஏற்பட்டவர் சந்திரன். விஷ்ணு என்ன பண்ணார், அத்ரியா இருக்கக்கூடிய உங்களுக்கு நான் என்னையே கொடுத்துட்டேன் தத்தாக அப்படின்னு சொன்னதுனால அத்திரிக்கு கொடுக்கப்பட்டதுனால தத்தாத்திரேயர்னு பேர்.
இந்த தத்தாத்திரேயர் அவர் மூணு முகங்களோட எப்போதும் நாலு நாய்கள் கூட வர மாதிரி நாலு வேடங்களும் இந்த ஸ்வரூபத்தில் இருக்குது. காசி க்ஷேத்திரத்தில் விஸ்வநாதம் ஆச்சாரியாளுக்கு எப்படி தரிசனம் கொடுத்தாலோ அந்த மாதிரி இந்த தத்தாத்திரேயருடைய ஆராதனம் மகாராஷ்டிரத்தில் ரொம்ப விசேஷம். அவதூத பரம்பரைக்கு அவர் தான் முக்கியமான தெய்வம். அதை அபங்கங்களில் போய் தத்தாத்திரேயருடைய ஆவிர்வாவத்தை ரொம்ப விசேஷமாக கொண்டாடியிருக்கார். ஹா பரம சனாதன விஸ்வபருணி உருதா, ஹா பரம சனாதன விஸ்வபருணி உருதா, குரு தத்த ராஜ குரு தத்த ராஜ குரு குலாந்த அவதரிதா, குரு தத்தாத்ரேய அவதூத ஜனார்தன சுவாமி ஏகநாத. தத்தாத்ரேயருடைய சிஷ்யர் தான் ஜனார்தன சுவாமி. ஜனார்தன சுவாமியுடைய சிஷ்யர் தான் ஏகநாதன். அதனால ஏகநாதன் மாத்திரம் எத்தனையோ மகான்கள் வாழ்க்கை சம்பிரதாயத்தில் இருந்திருக்கா. ஏகா ஜனார்தனி ஏகா ஜனார்தனின்னு முத்திரை அவர் அபங்கங்களில் மாத்திரம் இருக்கும். மீதி இருக்கிறவாள்னா அவாவாளுடைய பேர் துகாமணே அப்படின்னு இருக்கும், நாமாமணே அப்படின்னு நாமதேவருடைய அபங்கத்தில் இருக்கும். ஏகநாதருடைய அபங்கம் மாத்திரம் ஏகா ஜனார்தனி, குருவுடைய நாமாவை சேர்த்து சேர்த்து ஜனார்தனர் ஒருத்தர் தான், எனக்கு குருவை தவிர வேற எதுவுமே தெரியாது, ஏகபக்தி பண்ண வரவன். அந்த ஏகபக்தி முதிரையில முதற்கொண்டு அபங்கத்துடைய முதிரையில முதற்கொண்டு தெரியும். இப்படி விஷ்ணு தத்தாத்திரேயரை அனுபவிச்சார். அதே மாதிரி பரமேஸ்வரன் பார்த்தாராம். அதாவது புராணாந்தரங்கள்ல சொன்ன அனசூயம்மா அத்திரியுடைய பத்னி, அத்திரிக்கு அனுகிரகம் பண்ணதாக தான் பாகவதத்தில் சொல்லியிருக்காள். வேற கிரந்தங்களில் சொல்கிற போது மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக பிறக்கணும்னு அனுசூயை கேட்ட பொழுது, அம்மா நான் வேற எங்கே வேணால் வாசம் பண்ணுவேன், ருத்ர பூமியிலேயே வாசம் பண்ணுறவன், ஆனால் ஒரு கர்ப்பத்தில் வாசம் பண்ணுறது என்னால் நினைச்சே பார்க்க முடியலை, ரொம்ப சோகமாக இருக்கு. இருந்தாலும் மகாபதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் கேட்டுவிட்டேன், உங்கள் வாக்கு வீணாக போகாது, அந்த கர்ப்பத்திலிருந்து வாசம் பண்ணுறேன்னு பரமேஸ்வரன் பிரார்த்தனையை ஏற்றுந்து அவதாரம் பண்ணதுனால துர்வாசர்னு பேர் அந்த அவதாரத்தில். துர்வாச சர்வவாசேஷு கர்ப்பவாச பதிவிரதேகே இப்படி சொல்லி அந்த பிரார்த்தனையை அங்கீகாரம் பண்ணதுனால துர்வாசர்னு அந்த அவதாரத்தில் பரமேஸ்வரனுக்கு பேர். இதை பாகவதத்தில் ஒரு ஸ்லோகத்தில் தத்தம் துர்வாசசம் சோமம் ஆத்மேஷம்பவானி. தத்தாத்திரேயரா விஷ்ணுவுடைய ஸ்வரூபமாக, துர்வாசரா பரமேஸ்வர ஸ்வரூபமாக, சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரனா பிரம்மாவுடைய அம்சமாக, அப்படி மும்மூர்த்திகளும் வந்து அனசூய அம்மா கர்ப்பத்தில் வந்து ஆவிர்வவிக்கிறாள். அத்திரிக்கும் அனசூயிக்கும் குழந்தைகளாக வந்து ஆவிர்வவிக்கிறாள். இதில் இன்னொரு இன்டர்கனெக்டடாக ஒரு சரித்திரம் ஒன்று உண்டு. அதாவது இவளுடைய பாதிபுரத்தத்தை பரீட்சை பண்ணணும் நினைச்சுண்டு பரீட்சை பண்ணணும்னு நினைக்க நினைச்சாள்னு சொல்லப்படாது. ஏன்னா அவள் சர்வஜ்யாள், பகவானுக்கு தெரியாதா இவளுடைய பாதிபுரத்தம் என்னன்னு. இந்த பாதிபுரத்தத்துடைய பெருமையை உலகத்துக்கு காட்டணும்னு நினைச்சுண்டு அவள் என்ன பண்ணாளா, மும்மூர்த்திகளும் ஆவிர்வவிச்சு எங்களுக்கு நிர்வாண பிக்ஷை பண்ணி வைக்கணும்னு கேட்டாள். வஸ்திரம் இல்லாமல் பிக்ஷை பண்ணி வைக்கணும்னாள். இது பாதிபுரத்தத்துக்கு பெரிய பரீட்சைனா இது. உடனே என்ன பண்ணிவிட்டாள், தன் தபஸால அனுசூய மும்மூர்த்திகளும் கை குழந்தைகளாக பால் குடிக்கக்கூடிய குழந்தைகளாக மாற்றி விட்டேன். ரெண்டு மூணு மாதம் குழந்தை, அதுக்கு தெரியுமோ விகல்பம் உண்டோ, அந்த குழந்தை இருக்கோது வஸ்திரத்தை மாற்றிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்னா மனசில் விகல்பம் இல்லை. அந்த மாதிரி குழந்தைகளாக மாற்றி விட்டாள். அப்படி ஒரு சரித்திரம் ஒன்று உண்டு. இந்த அத்திரி அனுசூய ரெண்டு பேருக்கும் மும்மூர்த்திகள் வந்து அவதாரம் பண்ண சரித்திரத்தை சொன்னாள். ரிஷிகளுக்குள்ள அத்திரிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானம், முதல் ஸ்தானம். அதனால்தான் கங்கக்கரையர ரிஷிகள்லாம் கூடினார்கள், பரீட்சைக்கு வரப்போறான்னு தெரிஞ்சுட்டு கூடினார்கள்னு சொல்கிற போது முதல்ல அத்திரியுடைய பேரை சொன்னார். அத்திரர் வசிஷ்டவன சரத்வானி அரிஷ்டநேமிகி பிருகுருங்கிராச்ச. இந்த அத்திரியையும் வசிஷ்டரையும் முதல்ல சொல்லியிருக்கார். வசிஷ்டருக்கு பிரம்ம ரிஷிகளுக்குள்ள முதல் ஸ்தானம். வேதமே போய் வசிஷ்டசமானானாம் பவதி, வசிஷ்டசமானானாம் பவதிங்கிற அந்த கன்செப்ட் தான் இன்னைக்கு நம்ம கான்ஸ்டிடியூஷனில் பிரைம் மினிஸ்டர் இஸ் கன்சிடர்ட் டு பி தி ஃபர்ஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ். அது அந்த ஃபர்ஸ்ட் அமங் ஈக்குவல்ஸ்ங்கிற கன்செப்ட் எங்கேருந்து வந்திருக்குன்னா வேதத்துலேருந்து வந்திருக்கு. வசிஷ்ட சமானம் பவதி, அந்த வசிஷ்டர் சொன்னார். அதுக்கு முன்னாடி அத்திரி சொல்லிவிட்டார். இன்றைக்கும்
ஒரு சம்பிரதாயம் ஒன்று உண்டு, யாகங்களில் தட்சிணை கொடுக்கறதா இருந்தால் முதல்ல ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு தான் முதல்ல தட்சிணை கொடுப்பேன், அப்புறம் பாக்கி கோத்திரத்தை சேர்ந்தவாளுக்கெல்லாம் அப்புறமா தட்சிணை கொடுக்கறது. ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவாள்னா ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம், நான் அந்த கோத்திரம் இல்லை அதுக்காக சொல்லலை, ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவாள்னா ரொம்ப பெருமைப்பட்டுக்கலாம், முதல் தட்சிணை முதல் மரியாதை ஆத்திரேய கோத்திரத்தை சேர்ந்தவாளுக்கு. இந்த கோத்திரத்தை சேர்ந்தவாளுக்கே முதல் மரியாதைன்னு சொல்லும்போது இதுக்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய அத்திரிக்கு எவ்வளோ பெருமை இருந்திருக்கணும். இந்த அத்திரி அனுசூயை ரெண்டு பேருக்கும் மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக வந்து அபிபவித்த சரித்திரத்தை சொன்னாள். இது ரெண்டாவது பெண்ணாக இருக்கக்கூடிய தேவகூதி மூலமாக பிறந்த பெண் அனுசூயைக்கு ஏற்பட்ட சந்ததி. மூணாவது பெண் சுவாமிபூமனுடைய மூணாவது பெண் பிரசூதி. பிரசூதிய தட்சனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தாள். தட்சனுக்கும் பிரசூதிக்கும் 16 பெண்கள் பிறந்தார்கள். அந்த 13 பெண்களை தர்மதேவதைக்கும், சுவாகா என்ற பெண்ணை அக்னி பகவானுக்கும், ஸ்வதா என்ற பெண்ணை பிதர்களுக்கும், கடைசி பெண்ணாக இருக்கக்கூடிய சதீதேவி தாட்சாயணிய பிறவிப்பினியை போக்கி வைக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கும் விவாகம் பண்ணி கொடுத்தாளாம். த்ரயோதசாதா தர்ம ஹே ததைகாம் அக்னயே விபுகு பிதிருப்ய ஏகாம் யுக்தேபியா பவாய ஏகாம் பவச்சிதே. பல வருஷங்கள் மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சாய் சமாஜில் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தில் சப்தாம் நடக்கிற போது திருப்பிக்கேன் பெரியவா பூர்ணமாக மகாத்மியத்தையும் சேர்த்து 8 நாளும் பூர்ணமாக இருந்து அனுகிரகம் பண்ணா. அவ பாகவதத்தை எப்படி ரசிக்கிறாங்கிறத பார்த்துட்டே நான் சொல்லது உண்டு. இந்த பவாயிக்காம் பவச்சிதேன்னு வரும்போது கை கூப்பி அப்படி தொழுவா, ஏன்னா பிறவிப்பினியை போக்கி வைக்கக்கூடிய பரமேஸ்வரம். இன்னைக்கு மேலே தட்ச சரித்திரம் ஆரம்பிக்கணும், தாட்சாயணி சரித்திரம் ஆரம்பிக்கணும். இன்னைக்கு ரெண்டு விசேஷங்கள், ஒன்று தட்சிணாமூர்த்தியுடைய தினமாக இருக்கக்கூடிய குருவாரம், அதோட மாச சிவராத்திரி இன்னைக்கு கிருஷ்ணபக்ஷத்தில் வரக்கூடிய சதுர்தசி ராத்திரியில் இருக்கணும். இப்போ மாச சிவராத்திரின்னு பேர், மாசி மாதத்தில் வரும்போது மகா சிவராத்திரின்னு பேர். இந்த மாச சிவராத்திரி குருவாரம் ரெண்டும் சேர்ந்துருக்கு. இன்னைக்கு பவாயிகாம் பவச்சிதே, இந்த 13 பெண்கள் முதல் 13 பெண்கள் தர்மதேவதைக்கு வாழ்க்கப்பட்டாலும் அவள் பேரெல்லாம் சொல்கிறாருங்க. ஸ்ரத்தா மைத்ரி தயா சாந்தி துஷ்டி புஷ்டி கிரியோன்னதி மேதா புத்திர்மேதா திதிக்ஷாஹி முஹூர்த்தி தர்மஸ்ய பத்னய. ஸ்ரத்தா மைத்ரி தயா சாந்தி துஷ்டி புஷ்டி கிரியா உன்னதி புத்திர் மேதா திதிக்ஷா ஹ்ரீஹி மூர்த்தி. இப்படி 13 பேர். அவ ஒவ்வொருத்தருக்கும் குழந்தை பிறந்தாள். எல்லா பிள்ளைகளுடைய பேரையும் சொல்கிறேன். சத்தாசூத சுபம் மைஹித்ரி பிரசாதம் அபயம் தயாக. சுபம் என்ற ஒரு பிள்ளை ஈண்டெடுத்தாலாம் ஸ்ரத்த. அதே மாதிரி சத்தாசூத சுபம் மைஹித்ரி பிரசாதம், மைத்ரி என்ற பெண் பிரசாதம் என்ற பிள்ளை ஈண்டெடுத்தாள். அபயத்தை தயை ஈண்டெடுத்தாள். அதே மாதிரி சாந்தி சுகம் முதம் துஷ்டி ஸ்மயம் புஷ்டி ரசூயதா. சாந்தி என்ற பெண் சுகத்தை எடுத்தாள். துஷ்டி என்பவள் முதம் என்ற பிள்ளை எடுத்தாள். புஷ்டி என்பவள் ஸ்மயம் என்ற பிள்ளை எடுத்தாள். யோகம் கிரியா உன்னதிகி தர்ப்பம் அர்த்தம் புத்தி ரசூயதா. யோகன் என்ற பிள்ளைய கிரியா என்றெடுத்தாள். உன்னதி என்பவள் தர்ப்பத்தை என்றெடுத்தாள். அதே மாதிரி அர்த்தத்தை என்றெடுத்தாள் புத்தி. மேதா ஸ்மிருதிம் திதிக்ஷா து க்ஷேமம் ஹ்ரீஹி பிரசயம் சுதம். மேதா என்பவள் ஸ்மிருதி என்ற பிள்ளை என்றெடுத்தாள். மேதா ஸ்மிருதிம் அதே மாதிரி திதிக்ஷா து க்ஷேமம். திதிக்ஷை என்ற பெண் க்ஷேமம் என்ற குழந்தை என்றெடுத்தாள். ஹ்ரீஹி பிரஸ்ரயம் சுதம், ஹ்ரீ என்பவள் பிரஸ்ரயன் என்ற பிள்ளை என்றெடுத்தாள். அப்புறம் மூர்த்திகி சர்வகுணோத்பத்திகி நரநாராயணாவிஷி
சர்வகுணங்களுக்கும் இருப்பிடமா இருக்கக்கூடிய மூர்த்தி நரநாராயண சுரூபியான பகவான குழந்தையா அடைஞ்சாய். ரெண்டு பேரையும் குழந்தைகளா அடைஞ்சாய். இது நேரடியா அர்த்தம் அந்த ஸ்லோகங்களுக்கு. கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா ரொம்ப விசேஷமான அர்த்தங்கள்லாம் துணிக்கும். தர்மதேவதையுடைய பத்னிகளோடும் இந்த பதிமூணு பேரும் அந்த தர்மாத்மாவா இருக்கக்கூடியவனுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கணும், ஆத்மகுணங்கள், அந்த ஆத்மகுணங்கள் இருந்தால் கிடைக்கக்கூடிய பதம் என்னங்கிறத இன்டைரக்டாக சொன்ன மாதிரி தெரியணும். ஸ்ரத்தான்னு முதல் பத்னி, ஸ்ரத்த ரொம்ப முக்கியம். தர்மத்தில் ஆதரவாக இருக்கிறது, தர்மத்தில் ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு இருக்கிறது ஸ்ரத்த. தர்மாதரகான்னு சீதரர் வியாக்கியானம் பண்ணிருக்காருன்னு கபிலோபாக்கியான்னு சொல்கிறபோது ஒரு கட்டத்தில் சொல்லித்து இந்த ஸ்ரத்தைக்கு பிறந்த குழந்தை தான் ஸ்ரத்தா. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு குழந்தை பிறந்திருக்காள், அந்த குழந்தைக்குடைய பேரில் தான் சொல்லியிருக்காள். ஸ்ரத்தா மைத்ரி தயா சாந்திகி துஷ்டி புஷ்டிகி கிரியா உன்னதிகி புத்தி மேதா திதிக்ஷாது புத்தி மேதா திதிக்ஷா ஹிரிகி மூர்த்திகி தர்மஸ்ய பத்னியா ஸ்ரத்தா சூத சுபம். ஸ்ரத்த சுபன் என்ற பிள்ளை என்றெடுத்த, அதாவது ஸ்ரத்த இருந்து கொடுத்தனாக்க சுபங்களெல்லாம் ஏற்படும்னு அர்த்தம். மைத்ரி ஸ்ரத்தாசூத சுபம் மைத்ரி பிரசாதம். மைத்ரிங்கிறது நட்பு, எல்லார்ட்டையும் நட்பு பாராட்டுறது. இதை தான் மகாபெரிவா தன்னுடைய பெரிய அனுகிரக வாக்காக மைத்ரீம் பஜத அகிலகு ஜெயத்ரீம் அப்படின்னு அனுகிரகம் பண்ணான். எல்லாருடைய இதயத்தையும் கவரக்கூடியது இந்த மைத்ரிங்கிற நட்பு. அந்த மைத்ரிக்கு பிறந்த குழந்தை தான் ஸ்ரத்தாசூத சுபம் மைத்ரி பிரசாதம். பிரசாதம்னா என்னன்னு கீழே ஒரு நாள் சொன்னதாக ஞாபகம். பிரசாதஸ்து பிரசன்னதா, பிரசன்னமாக இருக்கிறது தான் பிரசாதம். அதாவது நட்பு இருந்து கொடுத்தனா பிரசன்னமாக இருக்கும். அதில் ஒன்றும் முகத்தை தூக்கிக்கிறதுக்கே இடம் இல்லை. மைத்ரி பிரசாதம் அபயம் தயா. தயாங்கிற மூணாவது பத்னி தர்மதேவதையுடைய பத்னி, அவ அபயத்தை எடுத்த எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் தயை இருந்து கொடுத்தனாக்க அப்புறம் யாருக்காவது பயம் கொடுக்கும்படியா ஒரு காரியத்தை செய்யும்படியா தோணுமா? அபயம்தான். பிரசாதம் அபயம் தயா. அதே மாதிரி சாந்தி சுகம். சாந்தி என்பவள் சுகத்தை எடுத்த, மனசு அடங்கி இருக்கிறது தான் சாந்தி. மனசு அடங்கி இருந்து கொடுத்தனா சுகம்தானே பதம். சாந்தி சுகம் முதம் துஷ்டிகி. மனசுக்கு போரும் என்ற துப்தி இருக்கே அதுதான் துஷ்டி. அந்த துஷ்டி மனசில் இருக்கக்கூடிய துஷ்டியானது அது முதம். சொல்ல முடியாத ஒரு பெரிய ஆனந்தத்தை குழந்தைய அடைஞ்சாய். அப்புறம் புஷ்டி, உடம்புக்கு வரக்கூடியது புஷ்டி, மனசுக்கு இருக்கக்கூடியது துஷ்டி. உடம்புல புஷ்டி இருந்து கொடுத்தனாக்க ஸ்மயம் புஷ்டி ரசூயத கர்வம் செருக்க உற்பத்தி பண்ணி கொடுத்தான். நாம தான் ரொம்ப பலிஷ்டனாக இருக்கோம் அப்படின்னு செருக்குக்கு தாயாராக இருந்துட்டாள் இந்த புஷ்டி என்பவள். யோகம் கிரியா. கிரியா என்ற பத்னிக்கு பிறந்துதான் யோகம். அதாவது கிரியால யோக சக்திகள் தாம் ஏற்படும். யோகம் கிரியா உன்னதிகி தர்ப்பம். உன்னதிங்கிறது முன்னேற்றம், ப்ராக்ரஸ்ன்னு சொல்கிறோம். அந்த உன்னதியானவள் கர்வத்தை ஏற்படுத்தினாங்க. மெட்டீரியலாக ஒருத்தன் ப்ராக்ரஸ் பண்ணிவிட்டான் லைஃப்பில், பெரிய ஸ்தானத்துக்கு வந்து விட்டான்னா கர்வம் வந்து விடுதோ. உன்னதி தர்ப்பம் யோகம் கிரியா உன்னதிகி தர்ப்பம் அர்த்தம் புத்தி ரசூயதா. புத்தியானது பணத்தை, அர்த்தங்கிறது பணம். அர்த்தத்தே இது அர்த்தா, எல்லாரும் ஆசைப்படக்கூடியது, எல்லாரும் விரும்பக்கூடியது, அதனால அதுக்கு அர்த்தம்னு பேர். அந்த புத்தியால் பணம் சம்பாதிக்கலாம். அதனால புத்தி பணத்தை, திரவியத்தை உற்பத்தி பண்ணாள், அர்த்தத்தை உற்பத்தி பண்ணாள். அதே மாதிரி புத்திகி ஸ்மிருதிம் திதிக்ஷாது க்ஷேமம் கிரீகி பிரசயம் சுதம். மேதா, மேதாதேவியானவள் மேதா ஸ்மிருதிம். ஸ்மிருதின்னு நல்ல ஞாபக சக்தி. மேதாவிலாசம் இருந்துனாக்க நல்ல ஞாபக சக்தி. இதுக்காக தனியாக ஒரு சூக்தம், வேதத்தில் போய் ஒரு சூக்தம், மேதாதேவி துஷமான விஸ்வாசி பத்ரா சுமனஸ்யமானா ஜுஷ்டுதமான விதத்தை சுவீரா ஜுஷ்ட ரிஷிர்பவதி
देवित्वया ब्रह्मागतस्री उतत्वया त्वया जुष्टश्चित्रं विन्दते वसुसानो जुषस्वद्रविणो न मेधे मेधां महीन्द्रो ददातु मेधां देवी सरस्वती मेधां मे अश्विना उभावादत्तां पुष्करस्तजा अप्सरासु च गा मेधा गन्धर्वेषु च गन्मनः दैवीं मेधा सरस्वती साम अं मेधा सुरभिर्जुषता गस्माहा आम अं मेधा सुरभिर्विश्वरूपा हिरण्यवर्णा जगती जघम्या ऊर्जस्पती पयसा पिन्वमाना साम अं मेधा सुप्रतीका जुषन्ताम् मयि मेधां मयि प्रजां मयि अग्निस्तेजो ददातु मयि मेधां मयि प्रजां मयि इन्द्र इन्द्रियं ददातु मयि मेधां मयि प्रजां मयि सूर्यो ब्राजो ददातु आश्चर्यमान मंत्रम ஒரு நிமிஷம் தான் ஜபம் பண்ணுறதுக்கு மகாமேதா விதாசத்தை கொடுக்கும். இப்படி போய் பிரார்த்திக்கிறது, வேதம் போய் பிரார்த்திக்கிறது. இந்த மேத ஸ்மிருதியை கொடுத்துதான், அதில் ஞாபக சக்தி கொடுத்துதான் மேதா ஸ்மிருதிம். அதே மாதிரி திதிக்ஷா தூ க்ஷேமம், திதிக்ஷேனா எத்தனை சிரமங்கள் வந்தாலும் பொறுத்துட்டு இருக்கிறதான் திதிக்ஷே. இந்த திதிக்ஷேங்கிற குணம் இருந்துச்சுன்னா க்ஷேமம் ஏற்படும். க்ஷேமம்னா யோகம்னு ஒரு வார்த்தை, க்ஷேமம்னு ஒரு வார்த்தை. இந்த ரெண்டையும் என்னையே நினைச்சுட்டு என்னத்தை பற்ற வேற ஸ்மரணமே இல்லாமல் இருக்கக்கூடிய பக்தாளுக்கு இந்த யோகக்ஷேமத்தை நான் பார்த்து பொறுப்பேற்றுக்கிறேன் விட்டாள் சுவாமி கீதையில. அனன்யா சிந்தகன் தோமாம் ஏகனா பிரதிபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் மகாமேகம். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம், ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த யோகம்னா என்ன, க்ஷேமம்னா என்ன? ஆச்சாரியாள் பாஷ்யத்தில் அப்பிராப்தசிய பிராப்திகி யோகா, பிராப்தச ரக்ஷணம் க்ஷேமஹா அப்படின்னு அர்த்தம் பண்ணாள். இது மட்டும் அடையாத ஒரு விஷயத்தை அடையிறது யோகம், அடைஞ்ச விஷயத்தை இழக்காமல் ரிக்ஷி காவந்து பண்ணுறது க்ஷேமம். அதனால்தான் திடீர்னு ஒருத்தருக்கு ஏதோ ஒரு சொத்து வந்துடுச்சு, யாரோ பந்துக்கள் தவறி போய் அவ தவறி போகிற சமயத்தில் உயிர் எழுதி வச்சு போயிட்டா இந்த சொத்து இவருக்கு வந்துடுச்சு, அவருக்கு அடித்தது யோகம்ங்கிறான், அவருக்கு அடித்தது க்ஷேமம்னு யாரும் சொல்லுறது இல்லை. யாரோ ஒருத்தர் நம்மளை பார்த்தா க்ஷேமமாக இருக்கேடான்னு கேட்குறா, யோகமாக இருக்கேடான்னு கேட்கறது இல்லை. அதாவது நீ புதுசாக ஒன்றையும் சம்பாதிக்க வேண்டாம், ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை இழக்காமல் காப்பாற்றினா போதுமே. அப்படி இழக்காமல் காப்பாற்றக்கூடிய வஸ்து எப்போதும் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய வஸ்து, எப்போதும் நாம் மறக்காமல் இருக்க வேண்டிய வஸ்து ஆத்மா தான். அந்த ஆத்மா, ஆத்மாவுடைய ஸ்மரணமாகவே ஆத்ம நிஷ்டையில் இருக்கிறது தான் எல்லாத்தையும் விட பெரிய க்ஷேமம், ஆத்தியந்திக்கும் க்ஷேமம்னு இதை ஏகாதசத்தில் சொல்லும்போது அத்தியந்தமான க்ஷேமமாக சொன்னாள். அந்த க்ஷேமம் ஆத்மஸ்வரூபம் எப்படி கிடைக்கும்னா திதிக்ஷையால் கிடைக்கும். திதிக்ஷாது க்ஷேமம் ஹ்ரீஹி பிரஸ்ரயம் சுதம். ஹ்ரீங்கிற பத்னிக்கு பிறந்தவன் தான் பிரஸ்ரயம். பிரஸ்ரயம்னா பெரிவாழ்கிட்ட காட்டக்கூடிய மரியாதை. ஹ்ரீங்கிறது பாபகாரியத்தை செய்யப்படுது, தானாக மனசானது பாபத்தை நினைச்ச உடனே பின்வாங்கிறது ஹ்ரீ. அந்த மாதிரி ஹ்ரீ இருந்துட்டுனாக்க பாபத்தில் பிரவர்த்திக்கப்படாதுன்னு பாபத்துக்கு பயந்துண்டு ஜீவம் பண்ணக்கூடிய ஜீவனம் பண்ணக்கூடிய ஒருத்தனுக்கு அவனுக்கு தானாக பெரிய வாழ்க்கை தான் ஒரு மரியாதை வரும். சர்வகுணங்களுக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடிய 13வது பத்னி மூர்த்தின்னு பேர். அந்த மூர்த்தியுடைய கர்ப்பத்தில் பகவான் நரநாராயண ஸ்வரூபமாக ரெண்டு ரூபங்களில் வந்து அவதாரம் பண்ணாள். இங்கே சங்கேபமாக சொல்லிவிட்டாள் அவதாரத்தை. இந்த நரநாராயண அவதாரத்தில் பகவான் என்ன செய்தார், ரெண்டு காரியங்கள் முக்கியமாக. அந்த சகஸ்ரகவசனம் நிகரம் பண்ணிருக்காள், அதே மாதிரி மோட்ச தர்மத்தை இப்படி தான் அனுஷ்டானம் பண்ணணும்னு அனுஷ்டானம் பண்ணி காட்டிருக்காள். அதெல்லாம் ஏகாதசத்தில் போய் சொல்லிவிட்டாள். நாமும் ஏகாதசத்தில் பார்ப்போம். பட்டத்திலே மாத்திரம் 16வது தசகத்திலேயே இந்த நரநாராயண அவதாரத்தையும் ஓரளவுக்கு விஸ்தாரமாக பேசிவிட்டாள். இங்கே சங்கேபமாக சொன்னாள், யயோர் ஜன்மன்யதோ விஸ்வம் அபியனந்த சுனிர்வதம் மனாம்சி ககுபோ மாதா பிரசேதுகு சரிதோத்ரயா. நரநாராயண ஸ்வரூபியா பகவான் அவதாரம் பண்ணக்கூடிய சமயத்தில் உலகம் முழுக்க ரொம்ப சந்தோஷப்பட்டு தான். அதில் ஜனங்களுடைய மனசும் நாலு திக்குகளும் அதே மாதிரி நதிகள் மலைகள் காற்று எல்லாமே பிரசன்னமாக இருந்துட்டான். அந்த சமயத்தில் திவ்யவாதன் வாத்யந்த்ர தூர்யாணி பேஹேதுஹு குசும விருஷ்டயஹா
मुनयः तुष्टुस्तुष्टाः जगुर्गन्धर्वकिन्नराः ஆகாசத்துல தேவதுந்தி வாத்தியங்கள்லாம் முழங்கித்தான் தேவர்கள்லாம் சேர்ந்து புஷ்பவஷ்டிய பூமாரியா பொழிகிறாள். அதே மாதிரி முனிவர்கள்லாம் சந்துஷ்டமான மனசோட அப்படி ஸ்தோத்திரம் பண்ணாளாம். கந்தர்வர்கள் கிண்ணர்கள்லாம் பாடினாளாம். தேவஸ்திரீகள் அப்சரஸ்திரீகள் எல்லாம் நர்த்தனம் பண்ணாளாம். நிருத்யந்தி ஸ்ம ஸ்திரியோ தேவ்யா சர்வமாசீத் சுமங்கலம் சுராஹ பிரம்மாதய சர்வே உபதஸ்து ரபிஷ்டபைஹி. பிரம்மாவுடைய தலைமையில தேவர்கள் எல்லாரும் எழுந்து நின்று பகவான ஸ்தோத்திரம் பண்ணாளாம். நரநாராயண ஸ்வரூபமா அவதாரம் பண்ண பிரபுவ தேவா ஊச்சு யோ மாயேதம் யோ மாயையா வேதச்சிதம் நிஜமா நிஜமா நிஜயாத்மனீதம் கே ரூபேதமிவ தத் பிரதிச்சக்ஷணாய ஏஹேதேன தர்ம சதனே ரிஷிமூர்த்தினாத்ய ராஹதுஷ்சகார புருஷாய நமஸ்பரஸ்மி. எந்த பிரபு தன்னுடைய மாயாசக்தியாக உள்ள இருக்கக்கூடிய அத்தனை உலகங்களையும் வெளியில பார்க்கும்படியா ஒரு அனுகிரகத்தை பண்ணாலும் கே ரூபேதமிவ தத் பிரதிச்சக்ஷணாய இந்த ஒரு பெரிய தத்துவத்தை வாஸ்தவத்துல பகவான்கிட்ட தான் எல்லாம் அடங்கியிருக்கு. வெளியில் தெரியக்கூடியது ரூபபேதம் இவ. அதுக்கு ஸ்ரீதர் வியாக்கியானம் பண்ற போது கந்தர்வ நகரம் இவ விஸ்வம் விரச்சிதம் அப்படின்னு அர்த்தம் பண்ண. சில சமயத்துல அப்படி ஒரு வானவில் தெரிகிறது ஆகாசத்துல, அடுத்த க்ஷணம் மறைஞ்சு போயிடுறது. இந்த மாதிரி சில வஸ்துக்கள் தெரியும் மறைஞ்சு போயிடுறது, வாஸ்தவத்துல இல்லை, அது ஒரு பிரமை. அந்த மாதிரி பிரபஞ்சம் முழுக்க வாஸ்தவத்துல இல்லை, அது ஒரு தோற்றமாட்டமா இருக்கு. இதை உலகத்துல புரிய வைக்கிறதுக்காக ரிஷி ரூபத்தை நாராயணன் என்ற ரிஷியாக எந்த பிரபு தர்மதேவதையுடைய கிரகத்துல வந்து அவதாரம் பண்ணாலோ ஏனைவ தர்ம சதனே ரிஷிமூர்த்தினாத்ய பிராகதுஷ்சகார புருஷாய நமஸ்பரஸ்மி. அப்பேற்பட்ட பிரபுவுக்கு நமஸ்காரம் பண்றோம். அது மாத்திரம் இல்லை, அந்த பகவானுடைய பெருமை எப்படி இருக்கு அப்படின்னாக்க சோயம் சிதி வதிகரோபசமாய சிருஷ்டான் சத்வேனன சுரகணானி அனுமேய தத்வஹா திருஷ்யாத் அதப்ரகருணேன விலோகனேன யச்ரீநிகேதமமதம் க்ஷிபதாரவிந்தம். அந்த பகவான் உலகத்தெல்லாம் சிருஷ்டி பண்ணி சத்துவகுணம் கொண்டிருக்கக்கூடியவர்களா தேவர்களா இருக்கக்கூடிய எங்களை எல்லாம் சிருஷ்டி பண்ணிருக்க வாஸ்தவத்தில் அந்த பிரபுவுடைய பெருமையை யாராவது தெரிஞ்சிக்க முடியுமா? அனுமேய தத்வாக அனுமானத்தால் தான் தெரிஞ்சுக்கணும், பூர்ணமாக தெரிஞ்சிக்க முடியாது அந்த பிரபுவுடைய பிரபாவத்தை. அப்பேற்பட்ட பிரபு தன்னுடைய கடாட்சத்தால் எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணும். அதப்ரதையா அதப்ர திருஷ்யாத் அதப்ர கருணேன விலோகனேன. தப்ரம்னா சின்னது, அதப்ரம்னா அளவில் அடங்காதது, அளவில் அடங்காத ஒரு கருணையோடு இருக்கக்கூடிய கடாட்சத்தால். அந்த கடாட்சம் எப்படி இருக்குன்னா தாமரைக்கண்ணன்னு சொல்கிற போதும் ரொம்ப அழகாக ஒரு நிஷ்டானம் கொடுத்த. மகாலட்சுமியுடைய வாசஸ்தானமே அந்த தாமரை தான், தாமரமே தான் இருக்க. அதனால தாமரைக்கு அம்பாளுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே பேர் வந்துடுச்சு. பத்மான்னு சொன்னால் மகாலட்சுமின்னு அர்த்தம். பத்மம்னு சொல்கிற போது அது வந்து தாமரை பூவியை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த மகாலட்சுமியுடைய வாசஸ்தானமாக இருக்கக்கூடிய தாமரையையும் ஜெயிக்கக்கூடியதாக இருக்கான் பகவானுடைய கட்டாட்சத்துடைய அழகு. அப்பேற்பட்ட பிரபு திருஷ்யாத் அதப்ர கருணேன விலோகனேனிகேதமதம் க்ஷிபதாரவிந்தம். இப்படி நாராயணாக அவதாரம் பண்ணியிருக்கக்கூடிய பிரபுவை பிரம்மா தேவர்கள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணாள். ஸ்தோத்திரம் பண்ணிட்டு அவாவா சுஸ்தானத்துக்கு திரும்பி விட்டாள். இந்த பதிமூணு பெண்களும் முதல் பதிமூணு பெண்களுக்கும் தர்மதேவதைக்கு வாழ்க்கப்பட்டவர்கள். அப்புறம் ஸ்வதா என்ற பெண் பிதர்களுக்கு, ஸ்வாகா என்ற பெண் அக்னி பகவானுக்கு. அதனால தான் அக்னியில் கொடுக்கக்கூடிய ஆகுதி எல்லாத்தையும் ஸ்வாகா சேர்த்து ஸ்வாகா ஸ்வாகான்னு சொல்கிறோம். ஆனால் காயத்ரி ஹோமம் பண்ணுற போது மாத்திரம் ஆயிரம் காயத்ரி அக்னியில் ஆகுதி ஆயிரம் சமயத்தை நெய்ல தோச்சி வச்சா அங்கே ந ஸ்வாகா காரஹா அங்கே ஸ்வாகா சொல்லப்படாது. காயத்ரியை மாத்திரம் ஒவ்வொரு காயத்ரிக்கும் ஒரு சமயத்தை வைக்கணும். காயத்ரி ஹோமம் பண்ணுற போது அங்கே ஸ்வாகாகாரம் கிடையாது.
இந்த சுவாகாங்கிறவள் அக்னியுடைய பத்னி, ஸ்வதா பிதர்களுடைய பத்னி. அதனால்தான் இன்னைக்கு சாதத்தில் பார்த்தீங்கன்னா பிதிருவரணமாக ஒத்தனை பண்ணி அவர் இதையத ஹோமம் பண்ண அன்னத்திலேருந்து மிச்சம், ஹோமம் செய்யப்பட்டது ஹுதம், அதில் மிச்சம் இருக்கிறது ஹுதசேஷம்னு பேர். அதுலேருந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இந்த அன்னத்தை கொண்டு வந்து ஒரு கொட்டைப்பாக்க அளவுக்காவது கொண்டு வந்து அந்த இதையத ஸ்வதேயம் அப்படின்னு வைக்கிறோமோனோ ஸ்வதா இயம் தான் ஸ்வதேயம். இந்த பத்னியுடைய ஸ்தானத்தில் ஸ்வதாவாக இந்த அன்னத்தை நினைச்சுங்கோ அப்படின்னு அர்த்தம். பதினாறாவது பெண்ணாக இருக்கக்கூடிய சதீதேவி தாட்சாயினி தான் சாட்சாத் பரமேஸ்வரனுக்கு வாழ்க்கப்பட்டாள். தக்ஷோ விரிஞ்சிதனயோதமனோஸ்தனூஜாம் லப்த்வா பிரசூதிமிக ஷோடசஜாஹ பகர்ணி கன்யாஹ தர்மே த்ரயோதசதது பிதிருஷு ஸ்வதாஞ்ச ஸ்வாஹாம் ஹவிர்புஜி சதீம் கிரிஷே த்வதம்ஷே மூர்த்திர்ஹி தர்ம கிருஹிணி சுஷுவே பவந்தம் நாராயணம் நரசகம் மகிதானுபாவம் யஜ்ஜன்மனி பிரமுதிதாக கிருததூர்யகோஷாக புஷ்போத்கரான் பிரபவ்ரிஷு நுனுகுர் முத் ஜனு நுனுகுர் ஜனுகாக யஜ்ஜன்மனி பிரமுதிதாக கிருததூர்யகோஷாக புஷ்போத்கரான் பிரபவ்ரிஷு நுனுகுசுரவுகாக. இங்கே பாகவதத்தில் இருக்கிறது அப்படியே சம்மதிஸ் பண்ணி சொல்லியிருக்காரு பட்டத்தில். புஷ்பவஷ்டியெல்லாம் ஏற்பட்டது, தேவ வாத்தியங்கள்லாம் முழங்கித்து, அதே மாதிரி தேவர்கள்லாம் ஸ்தோத்திரம் பண்ணார்கள். மூணு விஷயத்தையும் ஒரு அரை ஸ்லோகத்துக்குள்ள யஜ்ஜன்மனி பிரமுதிதாக கிருததூர்யகோஷாக புஷ்போத்கரான் பிரபவ்ருஷுகூனுசுரவுகாக. இந்த பதினாறாவது பெண் சதீதேவி பரமேஸ்வருக்கு வாழ்க்கப்பட்டார். அந்த பரமேஸ்வரனுக்கும் மாமனாராருக்கு கூட லட்சனுக்கும் வைமனசியம் வந்துட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேனே. ஆத்மாராமனாக யாரிடத்துலையும் துவேஷம் இல்லாமல் உலகத்துக்கெல்லாம் ஏக ஈஸ்வரனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்ட என்னமா துவேஷம் கொண்டான் தக்ஷன். அந்த சரித்திரத்தை சொல்லணும். அந்த துவேஷத்தால் தியாகம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கக்கூடிய சரீரத்தை கூட தியாகம் பண்ணக்கூடிய அளவுக்கு துணிஞ்சுட்டாளே ஜெகன்மாதா. அந்த கதையை எடுத்து சொல்லணும். பவேசி லபதாம் சிரேஷ்டே தக்ஷோ துயி த்ரிவத்ஸவா வித்வேஷமகரோத் கஸ்மாத் அநாதிருத்திய ஆத்மஜாம் சதீம். சாதாரணமாக பொண்ணை கொடுத்தியோ கண்ணை கொடுத்தியோன்னு சொல்லுவா. மாப்பிள்ளை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட பெண்ணை கொடுத்துட்டோமேங்கிறதுக்காக கண்ணு காணாமல் போகிறது தானே உலகத்தில் வழக்கம். அப்படி இருக்கிற போது இந்த பரமேஸ்வரன்ட்ட என்னமா துவேஷம் கொண்டான் தக்ஷன். கஸ்தம் சராச்சர குருஹும் நிர்வைரம் சாந்த விக்கிரகம் ஆத்மாராமம் கதம் துவேஷ்டி ஜகதோ தெய்வதம் மகது. அசையக்கூடிய பொருள் அசையாமல் இருக்கக்கூடிய பொருள், ஸ்தாவர வர்க்கங்கள் எல்லாம் மலை செடி கொடி இதெல்லாம் அச்சரம்னு பேர். மனுஷர்கள் மிருகங்கள்லாம் சரம். இந்த சரம் அச்சரமாக இருக்கக்கூடிய உலகங்களுக்கெல்லாம் எந்த பிரபு நாயகனோ. கஸ்தம் சரா சர குருஹும் நிர்வைரம் சாந்த விக்கிரகம். எந்த ஜீவன்டையும் விரோதி பாவம் இல்லாமல் பரம சாந்தமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்ட ஆத்மாராமனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்ட எந்தமா துவேஷம் கொண்டான் தக்ஷன். ஆத்மாராமம் கதம் துவேஷ்டி ஜகதோ தெய்வதம் மகத் ஏதாக்கியாஹிமே பிரம்மன் ஜாஹமாது ஸ்வசுரஸ்ய ஜாஹ வித்வேஷமகரோத் கஸ்மாத். மாமனாருக்கு மாப்பிளுக்கு என்னமா துவேஷம் வந்தது. தத்யஜே துஸ்தியஜான் சதிகி ஜாமாது ஸ்வசுரஸ்யஜ வித்வேஷஸ்து யதப்ராணான் தத்யஜே துஸ்தியஜான் சதி. இப்படி கேட்ட உடனே ஒரு ஆறு அத்தியாயங்கள், ரெண்டுலேருந்து ஏழு ஆறு அத்தியாயங்கள் தாட்சாயணி சரித்திரத்தை சொல்கிற. சாதாரணமாக இந்த தாட்சாயணி சரித்திரத்தில் பாராயணம் பண்ணுறபோது நிறுத்துறது இல்லை. என்ன காரணம்னா அம்பாள் சேதத்தை விட்டுவிட்டாலும் நிறுத்தப்படாது, அதான் தாற்பயம். ரெண்டாவது அத்தியாயத்தில் கங்கா யமுனியான்விதான்னு இருக்குது, முடிகிறது அங்கே நிறுத்திக்கலாம் வேணும்னா. ஆனால் ஒரு அத்தியாயத்துக்கோசம் நிறுத்துவானே, ஆறு அத்தியாயத்தையும் ஒரு அரை மணி நேரத்தில் பாராயணம் பண்ணலாம். நமக்கு இன்னைக்கு சரித்திரத்தில் பூர்த்தியாக கவர் பண்ணக்கூடிய ஒரு அவகாசம் இருக்காது, அதனால் நிறுத்த தான் போகிறது. எப்படின்னாக்கா அம்பாள் சேதத்தை விடுறதுக்கு முன்னாடி சேதத்தை விட்டுவிட்டாள்னு சொன்னால் உடனே பார்வதியார் வந்து அவதாரம் பண்ணாள்,
அப்படின்னு சொல்லி நின்றதுதான் அதுதான் சரி. இந்த சரித்திரத்தை மைத்ரேயர் விதுருக்கெடுத்து உபதேசம் பண்ணுறாள். பரம வைஷ்ணவமாக இருக்கக்கூடிய பாகவதத்தில் பரமசாம்பவமாக பரமேஸ்வரனுடைய பெருமையை பரம உத்கர்ஷமாக பேசியிருக்கக்கூடிய கட்டம் இந்த தக்ஷயக்கிய சரித்திரம். ரொம்ப உத்கர்ஷமாக பேச இடம் புரா விஸ்வசுஜாம் சத்ரே சமேதா பரமர்ஷய. ஒரு சமயம் பிரம்மா யாகம் பண்ணார். அந்த யாகத்தில் ரிஷிகள் எல்லாரும் ததைவாமரஸ்தர்வே முனையா சாக்னயா முனிவர்கள்லாம் அக்னியோடு சேர்ந்து அக்னி ஆராதனத்தோடு சேர்ந்து அதே மாதிரி தேவர்கள் எல்லாரும் கூடியிருக்காள், ரிஷிகள்லாம் கூடியிருக்காள். அந்த யாகத்தில் நல்ல தேஜஸ்வியாக தக்ஷன் உள்ள நுழைஞ்சாளாம். சரஸில் தக்ஷன் நுழைஞ்ச உடனே எல்லாரும் எழுந்திருந்தாள். அவாதான் அக்னியை எடுத்துன்னு எழுந்திருந்தாளாம். அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்கள் தான் ரெண்டு பேரை தவிர நாள் ஒன்றும் பிரம்மா எழுந்திருக்கதே பரமேஸ்வரன் எழுந்திருக்கதே இவா ரெண்டு பேரை தவிர மீதி இருக்கவா எல்லாரும் உததிஷ்டன் சதஸ்யாஸ்தே ஸ்வதிஷ்ணேபியசாக்னய ரிதே விதிஞ்சம் சர்வஞ்ச தத்பாசாட்சிப்தேதசா. அவன் தேஜஸை பார்த்து பிரமிச்சு போய் எழுந்திருந்தாள். பரமேஸ்வரன் எழுந்திருக்கலே, ஜெகத்துக்கெல்லாம் ஈஸ்வரனுங்கிறதுனால பிரம்மா தக்ஷனுக்கே தகப்பனாக இருந்தாலும் எழுந்திருக்கலை. பரமேஸ்வரன் எழுந்திருக்கலேங்கிறது ஒரு பெரிய குறையாக தோணிப்படுத்து தக்ஷனுக்கு. உடனே வாயில் வராதபடி நிந்திர பண்ணிவிட்டாள். ஏஷமே சிஷ்யதாம் பிராப்தா என்மே துகி துரகிரகீத்து பாஹணிம் விப்ராக்னிமுகதா சாஹாவித்ரியா இவ சாதுவது கிரகீத்வா மிருகசாபாக்ஷியா பாஹாணிம் மர்க்கடலோச்சன பிரத்யுத்தானாபிவாதார்ஹே வாசாபி அகிருதனோசிதம். என்னுடைய சிஷ்யஸ்தானத்தை அடைஞ்சவன் இந்த பரமேஸ்வரன் என்னுடைய பெண்ணை வேதவித்தருடைய முன்னிலையில அக்னி முன்னிலையில கைப்பற்றி பாணிகிரணம் பண்ணி விவாகம் பண்ணிட்டுருக்கான். விஹித்வா மிருகசா வாக்ஷியாக பாணி மர்க்கடலோச்சனா. அவள் பெண் மானை போல இருக்கா. அம்பாளுடைய கண் பரமேஸ்வரனை குறைச்சி பேசி குரங்க போல இருக்கு கண்ணு மர்க்கடலோச்சனா அப்படின்னு இருக்காள். பிரத்யுத்தானாதிபாதா இருக்கு. என்னை பார்த்த உடனே மாமனார்னா வள்ளம் காருணிக பிதர்களுடைய ஸ்தானம். அதனால பிதிருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய என்னை பார்த்த உடனே எழுந்து மரியாதை பண்ணோம். பிரத்யுத்தானாபிவாதார்ஹே அபிவாதம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும். வாயால் கூட ஒரு வார்த்தை சுவாகதம் ஒன்றும் மரியாதையை தெரிவிக்கக்கூடிய வார்த்தை சொல்லவே வாச்சாபி அகிருதனோச்சிதுகு. இப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு எங்கள் அப்பா பிரம்மா சொன்னாருங்கிறதுனால நான் என்னுடைய பெண்ணை கொண்டு போய் கொடுத்துட்டேன். ஒரு மூணாறு ஸ்லோகங்கள் அங்க இந்த மூணாறு ஸ்லோகங்களும் பரமேஸ்வரன் நிந்திரம் பண்ணுற மாதிரி தோணும். ஆனால் ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணுறது நிந்தா ஸ்துதினுட்ட அதுவே ஸ்தோத்திரமாகவும் இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம். நுப்தக்ரியாய அசுச்சயே மாஹானினே பின்ன சேதவே அனிச்சன்னப்யதாம்பாதாம் சுஹுத்ராய இவ உஷதீங்கிரம்ஹு. லுப்தக்ரியாய கர்மா ஒன்றும் இல்லை, கர்மாவெல்லாம் விட்டவன், கொஞ்சம் கூட சுத்தி இல்லை, அசுச்சையே கர்வம் படைச்சவனாக இருக்கான். மானினே பின்ன சேதவே லோக மரியாதைகள்லாம் அறியாதவனாக இருக்கான். அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு நான் எனக்கு ஒன்றும் இஷ்டமில்லாமல் போனாலும் கூட அனிச்சன்னபி அதாம் பாலாம் நாலாவது வர்ணத்தில் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு போய் வேதத்தை தகாத ரீதியில் பணத்துக்காக ஆசைப்பட்டு வேதத்தை ஓதுற மாதிரி என்னுடைய பெண்ணை கொண்டு போய் இவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்துட்டேன். அது மாத்திரம் இல்லை, பிரேதாவாசேஷு பூதேஷு பிரேஹதைகி பூதகணீர் மிருதா அடதி உன்மத்தவன் நக்னா யுக்தகேஷோ ஹசன்ருதன். பிரேதகணங்கள் பிரமதகணங்கள் பூதகணங்கள் எல்லாம் புடைசூழ அவன் மாட்டில் பயிற்சி மாட்டமாக நக்னனாக வஸ்திரம் இல்லாமல் சில சமயத்தில் திடீர்னு சிரிச்சிருந்து திடீர்னு அழுதுந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கான். அது மாத்திரம் இல்லை, சிதாபஸ்ம கிருதஸ்நானஹ பிரேஹேத்திரிபூஷண சிவாபதேஷோகி அசிவ மத்தா மத்தஜனப்பிரிய தஸ்மி உன்மாதநாதாய நஷ்டசௌச்சாய துர்கிருதே தத்தாபத மயா சாத்வி சோதித்தே பரமேஷ்டினா.
சிதையில இருக்கக்கூடிய ருத்ரபூமியில இருக்கக்கூடிய சிதையில இருக்கக்கூடிய பஸ்மத்தை உடம்பு முழுக்க உத்தூலம் பண்ணிருக்கான். சிதா பஸ்ம கிருதஸ்நான பிரேதஸ்திபூஷண, மனுஷாளுடைய அஸ்திய பூஷணமா கபால மாலையா தரிச்சுருக்கா. சிவாபதேஷோகி அசிவா, பரமேஸ்வரன் பேர் மாத்திரம் சிவன் பேரு, ஆனா வாஸ்தவத்துல மங்களமா இல்லை. அசிவா சிவாபதேஷோகி அசிவா மத்தோ மத்த ஜனப்பிரியா, அவன் ஏதோ தன் நிறைய மறந்து பண்ண போல இருக்கான். அந்த மாதிரி மத்தர்கள் பிரமத்தர்கள் தான் இவனுக்கு வேண்டிவாளா இருக்காள். மத்தோ மத்த ஜனப்பிரியா தஸ்மி உன்மாதநாதாய, உன்மாதம்னா பைத்தியம்னு அர்த்தம். பித்தா பிடேஷு பிடேஷூரி பெருமானேன்னு பேசினார் இவர். பித்தர்களுக்கெல்லாம் தலைவன் விட்டாள் பாகவத. தஸ்மி உன்மாதநாதாய, தஸ்மி உன்மாதநாதாய நஷ்டசௌச்சாய துர்கிருதே, சுத்தி எதுவும் இல்லை, சௌச்சம் இல்லை, துர்கிருதே கெட்ட மனசு கொண்டவன், அப்பேற்பட்டவனுக்கு போய் எங்க அப்பா பிரம்மா சொன்னார்னு சொல்லி நான் அந்த பெண்ணை கொடுத்துட்டேன். நஷ்டசௌச்சாய துர்கிருதே தத்தாபத மயா சாத்வி, ரொம்ப அப்பாவியான பொண், சாத்வியான பொண். தத்தாபத் மயா சாத்வி சோதித்தே பரமேஷ்டினஹா, இந்த நாலு ஸ்லோகங்களும் வெளிப்படையாக பார்க்குற போது ஒரே நிந்தனையாக இருக்கு. இதுக்கு சீதர் ரொம்ப ஆச்சரியமாக வியாக்கியானம் பண்ணிருக்க. அதாவது தக்ஷன் நிந்தனம் பண்ணுங்கிற எண்ணத்தோடு சொல்லியிருந்தா கூட சிவநந்தினியாக நம்முடைய வாக்கால் வியாக்கியானம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு லுப்த கிரியாய, சாட்சாத் பரபிரம்மம், பரபிரம்மத்துக்கு கர்மா பண்ணி ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை. சித்தத்தை சுத்தம் பண்ணிக்கணும்னு ஜீவதேசம் இருக்கக்கூடியவருக்கு தான் கர்மா. பரபிரம்மங்கிறதுனால காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாதவன் லுப்த கிரியாய. அசுச்சையே, அசுச்சையேங்கிறதுக்கு ந வர்த்ததே சுச்சிஹி எஸ்மாத் சஹா அசுச்சிஹி, எவரை விட இனிமே சுத்தமான ஒருத்தன் வேற ஒருத்தன் இருக்க முடியாது. அதனால பவித்திரத்துக்கெல்லாம் பவித்திரம்னு சொன்னாலும் சஹஸ்நாமத்தில் பவித்ராணாம் பவித்திரம் ஜோ மங்களானாஞ்ச மங்களம், அந்த மாதிரி இவனை விட சுத்தமான ஒரு வஸ்து உலகத்தில் வேறு ஒன்று இருக்க முடியாது. நஷ்ட கிரியாய அசுச்சையே மாஹானினே பின்னசேதவே, இது எப்படி இருக்குன்னா சம்ஸ்கிருதம் கொஞ்சம் தெரிஞ்சவான் நன்னா இதை ரசிக்க முடியும். சேர்ந்து வரபோது அசுச்சகே மானினே பின்ன சேதவேன்னு வரபோது அதை அமானினே அபின்ன சேதவே இது சேதகா அப்படின்னு வியாக்கியானம் பண்ணாள் ஸ்ரீதர். வாஸ்தவத்தில் நான்கிற எண்ணம் இல்லாதவன் அவன் அபின்ன சேதவே, லோகமரியாதைகள்லாம் நன்னா தெரிஞ்சவன், லோகமரியாதை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இவன் ஒரே வஸ்துவான பிரம்ம வஸ்துவாக இருக்கான். இருந்தாலும் லோகமரியாதைகள்லாம் நன்னா தெரிஞ்சவன் அனிச்சன்னப்பியதாம்பாதாம், இஷ்டம் இல்லாமல் இருந்தாலும் என்னுடைய பெண்ணை கொண்டு போய் இவனுக்கு கொடுத்துட்டேன், ஏன் இஷ்டம் இல்லைன்னு. ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானம். அதாவது தஸ்ய பரமேஸ்வரஸ்ய மானுஷி கன்யா கதம் சியாத், பாரியா கதம் சியாத் இது மத்வா, நானும் சாதாரண மனுஷன், என்னுடைய குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய சதீதேவியை பரமேஸ்வரனாக இருக்கக்கூடிய பிரபுவுக்கு நான் என்னமா கொடுப்பேன் அப்படின்னு வெக்கத்தால தயக்கத்தால கொஞ்சம் நாம் கொடுத்தா அபச்சாரமாக போயிடுமோ, பரமேஸ்வரன் போய் சாதாரணமாக ஒரு பெண்ணை நீ என்னுடைய பெண்ணை நீ விவாகம் பண்ணிக்கணும்னு சொன்னால் அபச்சாரமாக போயிடுமோன்னு எனக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லாமல் இருந்தேன். பரமேஸ்வரனுடைய பெருமையில குறையா நினச்சி கொடுக்காமல்ல, அந்த பெருமைக்கு நம்மால் ஈடுகட்ட முடியாத இருந்தாலும் சம்பந்தம் பண்ணுங்கிற ஆசையால் கொடுத்தேன். அனிச்சன்னப்பி அதாம்பாதாம், அனிச்சன்னப்பி அதாம்பாதாம் சூத்ராய இவ உஷதிங்கிறோம். சூத்ர சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னு கீழே ஒரு நாள் சொன்னேன். சுச்சம் சோகம் திராவயதி இது சூத்ரஹா, துக்கத்தெல்லாம் சோகத்தெல்லாம் போக்கி வைக்கக்கூடியவனுக்கு நம்மளோட துக்கத்தை ஒருத்தன் போக்கி வச்சார்னாக்க அவர்கிட்ட நமக்கு ரொம்ப பிரியமான வார்த்தை பேசணும்னு தோணுமோனோ, உஷதிங்கிறோம்னா ரொம்ப மங்களகரமான வாக்கு, அழகான வாக்கு அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த இடத்துல வியாக்கியானம் பண்ணுற போது சாஸ்திரம் ஒவ்வொருத்தருக்கு ஒரு சுதர்மத்தை சொல்லியிருக்கு. நாலாவது வர்ணத்துக்கு வேதாத்தியனத்தை சுதர்மமாக சொல்லலை, அந்த ஆஸ்பெக்டில் தான் சுத்ராயவ உஷதீங்கிறம்னு சொல்லியிருக்காடே தவிர நது ஹீனத்துவே அதி அனதிகாரத்துவே நது ஹீனத்துவேன்னு வியாக்கியானம் பண்ணார் ஸ்ரீதர். அதனால குறையா நினைச்சுடாதே, அதிகாரி வேதத்தை தான் சொல்லியிருக்காடே தவிர உயர்வு தாழ்வு சொல்லலேன்னு ஸ்பஷ்டமாக வியாக்கியானம் பண்ணிவிட்டார். சுத்ராயவ உஷதீங்கிறகு, அது மாத்திரம் இல்லை ஒரேடியா பிரயத கணங்கள் பிரமத கணங்கள் எல்லாம் புடைசூழ
प्रेतावासेषु घोरेषु प्रेतैः भूतगणीर्वृतः अटति उन्मत्तबन्धग्नः युक्तकेशः असंकृतन् युक्तकेशन्नु शुनक ஜட்டாதாரியாக இருக்கக்கூடியவன்னு அர்த்தம். வேதமே போய் பேசியிருக்கு. ஒன்றும் யுக்தகேசனாக இருக்கான், கபர்தியாக இருக்கான். கபர்திங்கிறது கபர்தி யுக்தகேசன் ரெண்டு பதங்களும் பக்கத்தில் பக்கத்தில் வருது. ஒன்றும் தலையை மொட்டை அடிச்சிருந்துன்னு அர்த்தம், ஒன்றும் ஜட்டாதாரியாக இருக்கான் அப்படின்னு அர்த்தம். எப்படி ஜடே தரிச்சுன்னு இருக்கக்கூடியவன் என்னமா மொட்டையாக இருக்க முடியும்? சிரசு முழுக்க சிரோமுண்டனம் பண்ணிடுவன் என்னமா ஜட்டாதாரியாக இருக்க முடியும்? பரமேஸ்வருடைய அவதாரமா பகவத் பாதாள் பின்னாடி கதியில் அவதாரம் பண்ண போகிறாள், அவ சன்னியாசியாக இருந்து சிரோமுண்டனம் பண்ணிக்க போகிறாளுங்கிற விஷயத்தை வேதம் முன்கூட்டி சொல்லிவிட்டு நமக்க பர்தினே யுக்தகேசாயச்ச யுக்தகேஷோ ஹசன் ருதன் சிதாபஸ்ம கிருதஸ்நான பிரேத்திரிபூஷண சிவாபதேஷோகி அசிவகா அசிவகானா வர்த்ததே சிவகா எஸ்மாத் சகா அசிவகா சிவன்னா மங்களம்னு அர்த்தம். யமனை விட மங்களமான ஒரு வஸ்து உலகத்தில் கிடையாதோ அப்பேற்பட்ட பிரபுதான் அசிவன். அசிவன்னா ஆப்போசிட் மீனிங் இல்லை, இவனை விட சிவன் மங்களமான வஸ்து உலகத்தில் வேற ஒருத்தர் கிடையாது. சிவாபதேஷோகி அசிவகா மத்தோ மத்த ஜனப்பிரியா. இதுக்கு ஸ்ரீதரர் வியாக்கியானம் பண்ணுற போது அமத்தகா அமத்த ஜனப்பிரியா அப்படின்னு அமோ அமத்தகா அமத்த ஜனப்பிரியகா இது சேதகா இப்படி பிரிக்கணும் அப்படின்னு விட்டார். வாஸ்தவத்தில் மத்தம்னா மத்தம்னா சுராபானம் பண்ணிவிட்டு தன் நிலையை மறந்திருக்கக்கூடியவன் மத்தம். இவன் அப்படி இல்லை, அமத்தகா அமத்த ஜனப்பிரியகா. அந்த மாதிரி நடத்தை கெட்டு போனவர்களுக்கு பகவான் பரமேஸ்வரன்ட்ட பக்தி வராது. ஒழுக்கந்த வராதவர்களாக இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கக்கூடியவன் அமத்த ஜனப்பிரியகா. அது மாத்திரம் தஸ்மி உன்மாதநாதாய உன்மத்தர்கள் பித்தர்கள். மத்தன்னு சொன்னால் சுறாபானம் பண்ணி தன்னதை மறந்தவன். உன்மத்தன்னு சொன்னாக்க பைத்தியம்னு அர்த்தம். உன்மாதநாதாய பித்தர்கள் பகவானையே அடையணும் அடையணும்னு பகவான் மேலே ஒரு பித்து பிடிச்சி அடைகிறாளே அப்பேற்பட்ட சிறந்த பக்தர்களுக்கெல்லாம் நாதனாக இருக்கக்கூடியவன் தன் தஸ்மை உன்மாதநாதாய நஷ்ட சௌச்சாய துர்கிருதே. இந்த பதங்களுக்கெல்லாம் யார் இப்படி அர்த்தம் பண்ண முடியும்? சீதரியத்தை பார்த்து ஆச்சரியமாக இருக்கு. நஷ்ட சௌச்சாயில நஷ்டானாமபி சௌச்சம் சுத்திகி எஸ்மாத் சகா நஷ்ட சௌச்சகா அர்த்தம் பண்ண. நஷ்டர்களை சத்காரியங்கள்லேருந்து பிரஷ்டனாக போயிட்டான். அவனை ரட்சிக்கிறதுக்கு வேற ஒன்றும் சத்காரியமே பண்ணத. ஈ ஹஸ் ஃபாலன் டவுன் ஃப்ரம் தி ப்ராப்பர் பாத். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு முதற்கொண்டு எந்த பரமேஸ்வரனை ஸ்மரணம் பண்ணால் சுத்தி ஏற்படுமோ அப்பேற்பட்டவன் தான் நஷ்ட சௌச்சம். அது மாத்திரம் துர்கிருதே, அதாவது ரொம்ப கீழ்நிலையில இறங்கி இருக்கக்கூடியவன் பாபத்தை பண்ணவன். பாபங்களுக்கு கூட அவ தோஷம் அபரிய ஏதே மயா அனுகம்பியாக இது ஹிருது மனகா எஸ் சகா துர்கிருதே. துஷ்டானாமப்பி தோஷம் அபனீய ஏதே மயா அனுகம்பியாக இது ஹிருத் மனகா எஸ் சகா துர்கிருதா தஸ்மை அப்படின்னு வியாக்கியானம் பண்ண. ரொம்ப துஷ்டர்களாக இருக்கிறவா பாபத்திலேயே முழுகின்னு இருக்கிறவாளை கூட இவளை கரையேற்றி வைக்கணுங்கிற கருணையாத அவளை அனுகிரகம் பண்ணணும்னு எவனுடைய மனசில் எப்போதும் இந்த கருணை பொங்கின்னு இருக்கோ அப்பேற்பட்டவனுக்கு தான் துர்கிருத்துன்னு பேர். அப்பேற்பட்ட பரமேஸ்வரனுக்கு எங்கள் அப்பா பிரம்மாவுடைய வாக்கை கேட்டு நான் வெக்கத்தையும் பயத்தையும் இந்த பரமேஸ்வரனுக்கு நம்ம மனுஷ குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய இந்த பெண்ணை என்னமா கொடுப்பேன் அப்படின்னு ஒரு தயக்கம் இருந்ததும் அந்த தயக்கத்தை பிரம்மாவுடைய வாக்கை கேட்டு தயக்கத்தை விட்டு நான் விவாகம் பண்ணி கொடுத்தேன். இதை காளிதாசும் குமார சம்பவத்தில் ரொம்ப அத்தியுதமாக சொன்னார். அங்கே அம்பாளை விவாகம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி மாறு வேஷத்தில் வந்து பரீட்சை பண்ணுறாள். பரமேஸ்வரன் கிழவராக வந்தார்னு இருக்கு ஸ்காந்தத்தில். ஒரு குழவனாக பிரம்மச்சரிய ஆசிரமமே வழிபடுத்து வந்த மாதிரி வந்தார்னு குமார சம்பவத்தில் காளிதாசனுடைய வாக்கு. அப்போ பரமேஸ்வரனை அடையிறதுக்காக தபஸ் பண்ணுறாள்னு அம்பாளுடைய தோழிகள் தான் சொல்ல தலையில் கை வச்சுன்னு ஹோன்னு உட்காந்து போய் இந்த மாதிரி நீ உனக்கு யார் இந்த மாதிரி ஒரு புத்தியை கொடுத்தா பரமேஸ்வரன்ட்டு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் சொல்லிவிட்டார். தானே தன்னையே நிந்தனம் பண்ணியிருக்கார் சுவாமி. இதை கேட்ட உடனே ரொம்ப பெரிய தர்மசங்கடமான ஒரு நிலை அம்பாளுக்கு.
இவரை சொன்னத்தை கேட்டுட்டு காதை பொத்திட்டு ஓடி போயிடலாமோன்னு நினைச்சேன். வந்திருக்கிறவரும் சிவனடியார் ரூபத்தில் வந்திருக்கார், அடியார்களுக்கு அபச்சாரம் பண்ணதா போயிடுமே, இருந்து கேட்டால் சிவாபச்சாரம் பகவத பிரச்சாரம், ஓடி போனால் பாகவத பிரச்சாரம், ரொம்ப மார்காச்சல வெதிகரா குதிதேவ சிந்து ஷைலாதிராஜதனையா, ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு திருஷ்டாந்தம். இந்த பர்ஃபெக்ட் டைரமாவுக்கு பர்ஃபெக்ட் டென்ஸில் காளிதாசன் கொடுக்கக்கூடிய ஒரு திருஷ்டாந்தம். ஒரு சமுத்திரத்துக்கு நடுவில் ஒரு பெரிய பாறை, அந்த 10 அடி 15 அடி உயரமாக கலந்து இருக்கக்கூடிய பாறை, ஒரு அறை, இந்த பாறை என்ன ஹைட்டோ அதே ஹைட்டுக்கு ஒரு ஒரு அறை கலந்துட்டு, பாறையை விட ஹைட் ஜாஸ்தியாக இருந்தால் பாறை மேலே அது மாட்டோம் அப்படி பிரவாகமாக வந்துடும், பாறையை விட ஹைட் குறைச்சலாக இருந்தால் பாறையில் மோதி அடங்கி போயிடும் அந்த அறை. ஈக்குவலைட்டாக இருக்குது, தாண்டி போகணுமா அடங்கி போகணுமான்னு தெரியாமல் தயங்கி நிற்கக்கூடிய ஒரு அலையை போல சைலாதிராஜதனையான தஸ்தௌ, இங்கே போகவும் இல்லையாம் நிற்கவும் இல்லையாம் ஒரு கால் எடுத்து வச்சிருக்காள், ஒரு கால் அப்படி உள்ள இருக்கு. மார்காச்சலவியதிகரா குதிதேவ சிந்து, சிந்துகுங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தங்கள், சிந்துனா சமுத்திரம்னு ஒரு அர்த்தம், சிந்துனா நதினு ஒரு அர்த்தம். அப்படி வழியில் இருக்கக்கூடிய ஒரு பாறை ஒரு மலை, மார்காச்சலவியதிகரா அதை தாண்டனமா வாண்டாமான்னு ஓடி வரக்கூடிய நதி தயங்கி நிற்கிற மாதிரி, மார்காச்சலவியதிகர குதிதேவ சிந்து ஷைலாதிராஜதனையான, அப்ப சொன்னாளா நீங்க மாற்ற பரமேஸ்வரன் நிந்திர பண்றே, பரமேஸ்வருடைய பெருமையை வாஸ்தவத்துல தெரிஞ்சுண்டுவா ரொம்ப குறைச்சல் உலகத்துல. உவாச்சைனம் பரமார்த்தோகரம் நவேசினூனம் யதகேமார்த்தமாம் அலோக சாமான்யம் அச்சிந்தியகேதுகம் த்விஷந்தி மந்தாகாசரிதம் மகாத்மனாம். அலோக சாமான்யம், உலகத்தில் சாமான்யமாக எல்லா ஜனங்களுக்கும் புரிகிற மாதிரி இல்லை, இட் இஸ் அவுட் ஆஃப் தி ஆர்டினரி, அதனால உடனே அது தப்புன்னு முடிவுக்கு வந்துடலாமா, அச்சிந்தியகேதுகம் நம்மளால நினைச்சு பார்க்க முடியலேங்கிறதுனால அது தப்புன்னு சாதாரண ஜனங்கள்லாம் அப்படி ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வந்துடுவா, மகான்களுடைய நடத்தையே குறையா நினைப்பா, துஷன் திமந்தாக சரிதம் மகாத்மனாம். நான் சொல்றேன் கேளுங்கோ, அகிஞ்சனஸ்தன் பிரபவஸ்தசம்பதாம், அவன் ஏழையா இருக்கான் பிக்ஷாடனம் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேடே, ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை சம்பத்துக்கும் அவன் தான் பிரபுவா இருக்கான், இருந்தாலும் ஏன் பிக்ஷாடனம் பண்றான்னா, நாம் யாரும் பிக்ஷை எடுக்கப்படாதுங்கிறதுக்காக அவன் பிக்ஷாடனம் பண்ணிட்டு இருக்கான். சரித்திரம் எப்படின்னாக்க, பரமேஸ்வருடைய பிரபாவத்தை சொல்ற போது உலகம் முழுக்க ஒரு பெரிய க்ஷாமம் ஏற்பட்டு துர்பிக்ஷம் ஏற்பட்ட போது பரம கருணையோட ஜெகன் மாதாவா இருக்கக்கூடிய அன்னபூர்ணேஸ்வரி ஸ்வர்ண கரண்டியில அன்னத்தெடுத்து பிக்ஷை போட்டாள், அப்ப பிக்ஷாடன மூர்த்தியாக பிக்ஷா பாத்திரத்தை நீட்டினாள் பரமேஸ்வரன். அந்த பிக்ஷை போட்டதுனாலதான் நமக்கு வேடா வேடைக்கு வயிறு ரொம்பபடியா சாப்பாடு கிடைச்சிட்டு இருக்கு. இதை இதை தெரிஞ்சுக்காம இப்படி பேசுறையிலே அகிஞ்சனஸ்தன் பிரபவஸ்தசம்பதம் திருலோகநாதோச்சரா சபீமரூபகா சிவகித்யுதீர்யதே நசந்தி யாத்தார்த்தியபிதப்பினாகினா. அவன் இருக்கிறதுக்கு இடமில்லாமல் ருத்ரபூமியில் போய் வாசம் பண்ணல, மூவுலகங்களுக்கும் நாயகனாக இருந்துட்டு ருத்ரபூமியில் வாசம் பண்ணுற. இந்த ருத்ரபூமியில் வாசம் பண்ணுறது உடம்பு முழுக்க பஸ்மாவை தரிச்சிருக்கிறது ரெண்டுமே பிரபஞ்சம் அனித்யம்னு நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக. அதாவது எல்லாரும் கடைசியில் ஒருபடி சாம்பலாக தானே போய் முடியணும், எல்லாருடைய யாத்திரையும் ருத்ரபூமியில் தானே போய் முடிகிறது. பிரபஞ்சம் அனித்தும்டா பகவான பஜனம் பண்ணி மறுபடியும் ஒரு ஜென்மா எடுக்காததுக்கு என்ன வழியோ அந்த வழியை தேடிக்கோன்னு ஞாபகப்படுத்துகிறார். அதுக்கு இன்னொரு சுவாரஸ்யம் ஒன்று சொன்னேன், ஒரு கவி சொன்னார், பகவான் பல இடத்துல இருக்காள் பரமேஸ்வரன், ஸ்வயம்பூவா சில இடத்துல லிங்கங்கள், அப்புறம் பிராச்சீனமாக ரிஷிகள்லாம் பிரதிஷ்ட பண்ண லிங்கங்கள்லாம் இருக்குது, அதனால தான் அந்த ரிஷியுடைய பெயரோட இப்படி அகஸ்தேஸ்வரர் வசிஷ்டேஸ்வரர் இப்படிகெல்லாம் பேர் இருக்கும். வசிஷ்டர் ஆராதனை பண்ண லிங்கம் தான் வசிஷ்டேஸ்வரர், அகஸ்தியர் ஆராதனை பண்ண லிங்கம் அகஸ்தேஸ்வரர்னு இருக்கும். அந்த மாதிரி வால்மீகி ஆராதிச்ச க்ஷேத்திரத்தில் வால்மீகி ஆராதிச்ச மூர்த்திக்கு வால்மீகநாதன் அப்படிகெல்லாம் பேரம்தான் இருக்குது. இது மாதிரி சில இடங்களில் மரத்தடியில் இருக்க, சில இடத்துல ஸ்வயம்பூவாக இருக்க, சில இடத்துல பிரதிஷ்டை பண்ண மூர்த்தியாக இருக்க, பல இடங்களில் இருந்து பார்த்தால் எங்கேயாவது பக்தர்கள் வராளோன்னு பார்த்தாலாம், எங்கேயுமே பக்தர் திரளாக வரதா தெரியல,
எந்த ஒரு இடத்துல இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்தே தீரணமோ அப்பேற்பட்ட இடத்துல வாசம் பண்ணுவோம்னு ருத்ரபூமியில் போய் வாசம் பண்ணி விட்டாளாம். சுலோகநாதா பிது சத்மகோச்சர சபீமரூபகா சிவயித்யுதிஹங்கதே. ஒன் பயங்கரமான ரூபம்னு சொன்னாலே அதே பிரபு தான் மங்களஸ்வரூபியாகவும் பேசுறது வேதம். பீமகா உக்ரஹா பீமகா இந்த வார்த்தைகள்லாம் சொன்னப்புறம் அதுக்கு மேலே பரமசிவனாக சிவனா மாத்திரம் சொன்னால் போதாது, சிவதரஹா மங்களத்துக்கெல்லாம் மங்களமாக நம உக்ராகச்ச பீமாக சனமோ அக்ரே வதாக சதூரே வதாக சனமோ ஹந்திரே சகனீயசே சனமோ விரக்ஷேபியோ ஹரிகேசேபியா இப்படிகள்லாம் வேதம் பேசின போறதே நம சம்பவே சமயோ பவே ச நம சங்கராக சமயஸ்கராக ச நம சிவாக ச சிவதராக ச. அதனால பீமனா இருந்தாலும் அவன்தான் சிவன் பேசுற. ச பீம ரூபா சிவகித்யுதீர்யதே நசந்தி யாத்தார்த்தியவிதப்பினாகினா. யதார்த்தமா பினாகபாணியா இருக்கக்கூடிய பகவான தெரிஞ்சின்றவா யாரும் கிடையாது போல் இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பரமேஸ்வரனுக்கு பதில் சொன்னதாக குமார சம்பவத்தில் காளிதாசன் மகாகவியுடைய வாக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் தக்ஷனுக்கு தெரியாமல் இல்லை, அது ஒரு கோப வேகத்தில் அப்படி போய் பேசியிருக்கா. பேசிட்டு என்ன பண்ணாலாம், தக்ஷகா அத அப உபஸ்பிருஷ்ய பிரதக்தும் உபசக்கிரமே. கையில தீர்த்தத்திலிருந்து பரமேஸ்வரனுக்கு சாபத்தை கொடுத்தாளாம். அயம் து தேவ கஜனே இந்திரோபேந்திராதிபவா சகபாகம் நலபதாம் தேவைஹி தேவகணாதமஹா. ஹோமங்கள் யாகங்கள் யஜ்யங்கள்ல மீது தேவர்களோட சேர்ந்து ஒரு பாகத்தை அவிர்பாகத்தை அடையப்படாது பரமேஸ்வரன்னு சாபத்தை கொடுத்து விட்டாள். அந்த சாபம் இன்னி மட்டும் கரன்சியில் இருக்கு. பரமேஸ்வரனுக்கு ஒரு ஆகுதி கொடுத்தா ருத்ராயஸ்வாஹா ருத்ராய பசுபதகிதன்னமமா. இது உத்தேச தியாகம்னு பேர். பசுபதியாக இருக்கக்கூடிய ருத்ரனுக்கு இந்த ஆகுதி எனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி உத்தேச தியாகம் சொன்ன உடனே வாத்தியார் என்ன சொல்வர், ருத்ராஜ பசுபதி கைதந்தமமானு சொன்ன உடனே அப்போ உபஸ்பிருஷ்யா ஒரு உதிரி தீர்த்தத்தை எடுத்து கையை ஆரம்பிக்கணும். அடுத்த ஆகுதி கொடுக்கறதுக்குள்ள மீது தேவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆகுதிக்கும் பரமேஸ்வரனுக்கு கொடுக்கக்கூடிய ஆகுதிக்கும் சம்பந்தம் இருக்கப்படாது அப்படின்னு தக்ஷன் கொடுத்த சாபம் இங்கே மட்டும் கரன்சியில் இருக்கு. இப்படி சாபத்தை கொடுத்துட்டு தன் கிரகத்துக்கு அனுப்பி போயிட்டார் தக்ஷன். நந்திகேஸ்வரர் தக்ஷனுக்கும் தக்ஷனை சேர்ந்தவர்களுக்கும் சாபம் கொடுத்தார். இவெல்லாம் ஏ தன்மர்த்தியம் உத்திஷ்ய பகவதி அப்ரதித்ருகி துருஹ்யதி அக்யகா. இந்த மனுஷனை உத்தேசம் பண்ணி யாரிடத்துலையும் துரோகம் நினைக்காத பரமேஸ்வரன்ட்ட யார் துரோகம் பாராட்டாளோ துருஹ்யதி அக்யகா பிருதக் திருஷ்டிகி தத்வதோ விமுகோ பவேத். பிருத்தக் திருஷ்டி ஜீவன் வேற பரமாத்மா வேறேன்னு வேற புத்தியோட பார்க்கக்கூடியவர்களாக புகட்டம் வாழலாம். தக்ஷனை சேர்ந்தவர்கள் எல்லாம் வாஸ்தவமான தத்துவத்தை விட்டு விலகினவர்களாக இருக்கட்டும். ஸ்ரீ ஸ்ரீகாமஸ்து அதிதராகாம் கர்மதந்திரம் விதனுதே வேதவாத விபன்னதீகி. குடும்பத்துல கிரகேஷு கூட்ட தர்மேஷு வேதவாத விபன்னதீகி ஸ்ரீகாமோஸ்து அதிதராம் தக்ஷா பஸ்தமுகா அச்சிராது. குடும்ப வாழ்க்கையில் ஆசைப்பட்டுண்டு, இந்திரிய சுகங்களுக்காக ஆசைப்பட்டுண்டு, கபட்டமான தர்மங்களை அனுஷ்டானம் பண்ணிண்டு, கர்மகாண்டத்துக்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு நினைச்சிண்டு கர்மதந்திரம் விதனுதே வேதவாத விபன்னதீகி. வேதங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாஸ்தவமான பொருளை கிரகிச்சிக்காமல் பெண்ணாசமிக்கவர்களா அப்படி இருக்கட்டும். தட்சிணை சேர்ந்தவர்கள் எல்லாம் தத்துவத்தை மறந்து அப்படி ஏமாந்து போகட்டும். தத்துவத்தோ விமுகோ பவேத். இப்படி எல்லாம் சாபம் கொடுத்தாள் நந்திகேஸ்வரர். நந்திகேஸ்வரர் சாபம் கொடுத்த உடனே நந்தீஸ்வரகா ரோஷ கஷாய தூஷிதகா தக்ஷாய சாபம் விசசஜதாருணம் ஏச்சாங்க மோதன்னு ததவாச்சதாம் துஜாகான்னு முன்னாடி ஸ்லோகம். இந்த நந்திகேஸ்வரனுடைய சாபத்தை கேட்ட உடனே பிருகு மகர்ஷி ஒரு சாபம் கொடுத்தாலாம், சிவகணங்களுக்கெல்லாம் சாபத்தை கொடுத்தாள். பிருகு பிரத்யசாபம் பிரம்மதண்டம் துரத்தியம் பிராமணனுடைய வாக்குலேருந்து வந்த சாபம், அதை ஒன்றும் தாண்டி போக முடியாது, அதுலேருந்து தப்ப முடியாது. இவா எல்லாரும் பாகண்ட நிரதா சந்து
भवव्रतधरा ये चे चतां समनुव्रताः पाखंडिनस्ते भवन्तु सच्छास्त्रपरिपन्थिनः। பரமேஸ்வரன் திருப்தி பண்ணுறதுக்காக விரதங்கள் அனுஷ்டானம் பண்ணவர்கள், பரமேஸ்வரன் பின்னாடி சஞ்சாரம் பண்ணக்கூடியவர்கள் எல்லாரும் அவெல்லாம் பாபிகளா போகட்டும், பாக்கண்டினஸ்தே பவந்து சச்சாஸ்திர பரிபந்தினா, சத்தான சாஸ்திரத்திலேருந்து விலகினவர்களாக இருக்கட்டும் அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாள். இப்படி சாபம் பிரதிஷாபம் பிரதி பிரதி சாபம் இப்படி போயின்னு இருக்கு. பகவானுக்கு வாஸ்தவத்திலேயே யாருக்கிலையும் யாரிடத்துலையும் வைமனஸ்யம் இல்லை. இருந்தாலும் வைமனசியம் இருக்கக்கூடியவனை போல தகுந்த காலம் வரும்போது லட்சணை சிக்ஷிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி திரும்பி மகா கைலாசம் போயிட்டாள். பரமேஸ்வரன் கிளம்பி போயிட்டாளாம். விமனாயிவ விமனாயிவன் இருக்கு, வைமனசியம் வந்தவனை போல நிச்சக்கிராம ததக்கிஞ்சிது விமனாயிவசானுக தன்னுடைய கோஷ்டியை அழைச்சிண்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிட்டாள். அந்நிலேந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் போயிடுத்து மாமனாருக்கும் மாப்பிளைக்கும். இந்த சரித்திரத்தில் ரெண்டு முக்கியமான விஷயங்கள் கவனிக்கணும். தனக்கு மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்த்தான் தக்ஷன், அதனால தான் இத்தனை சிரமங்களும் வந்துடுச்சு. மரியாதைங்கிறது தானாக வரணும், நம்ம பார்த்த உடனே நாலு பேருக்கு மரியாதை கொடுக்கணும்னு தோணணுமே தவிர எனக்கு மரியாதை கொடுன்னு கேட்டு வாங்கலாமோ? இங்கிலீஷில் ரொம்ப அழகாக ரெண்டு வார்த்தைகள்ட்ட தெர் இஸ் அ லாட் ஆஃப் டிஃபரன்ஸ், எ வேர்ல்ட் ஆஃப் டிஃபரன்ஸ். யூ மஸ்ட் நாட் டிமாண்ட் ரெஸ்பெக்ட், யூ மஸ்ட் கமாண்ட் ரெஸ்பெக்ட். உன்னை பார்த்த உடனே தானாக மரியாதை கொடுக்கணும்னு தோணணும். இந்த மரியாதை எதிர்பார்த்ததுனால தான் இந்த சிரமங்கள் எல்லாம் வந்தது. ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி தக்ஷன் பேசினானே அதுக்கு என்ன காரணம்? பாகவதத்தில் நேரடியாக காரணம் சொல்லலை. பட்டத்திரி ரெண்டே ரெண்டு ஸ்லோகம் தான் தக்ஷயஜம் பேசியிருக்கார். பதினாறாவது தசகத்தில் கடைசி ரெண்டு ஸ்லோகங்கள் அதில் ரொம்ப சூக்ஷ்மமாக காரணத்தை சொல்லிவிட்டார். தக்ஷஸ்து தாசுரதிலா நனயா ரஜோந்தா நாத்யாதிருதஸ்த்வயி ச கஷ்டமசாந்திராசீது ஏனவ்யருந்தசபவத்தனுமே வசர்வம் யஜ்யே ச வைரபிஷுனே ஸ்வசுதாம் வியமானீத். அப்பாவாக இருக்கக்கூடிய பிரம்மா கொடுத்த அளவுக்கு மீறின செல்வம் தான் தக்ஷன் இப்படி ரொம்ப அகங்காரத்தோடு இருக்கிறதுக்கு காரணமாக போயிடுதுங்க. இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான பாடம். குழந்தைகள் நம்ம குழந்தைகள்கிட்ட நாம தான் பிரியமாக இருக்கணும். அப்பா அம்மா தாத்தா பாட்டி இல்லாமல் எதிர்த்தாத்துல இருக்கக்கூடியவராக பிரியமாக இருப்பார். பிரியமாக இருக்கிறது வேற, ஆனால் குழந்தைகள் வழிதவறி போகிறா தப்பி செய்கிறான்னு சொல்லும்போது செல்ல குழந்தைங்கிறதுக்காக அந்த தப்பை கண்டிக்காமல் அப்படியே விட்டுவிடப்படாது. அப்படி விட்டுவிட்டா வி ஆர் டூயிங் தி கிரேட்டஸ்ட் டிஸ்சர்வீஸ் டு அவர் ஓன் சில்ட்ரன். எங்கே டிசிப்ளின் பண்ணமோ அங்கே டிசிப்ளின் பண்ணி தான் ஆகணும். டிசிப்ளின்ங்கிறது வேற, கோபம்ங்கிறது வேற. கோபப்படணும்னு சொல்லலை, சாந்தமாக இருந்தே டிசிப்ளின் பண்ணலாம். ஆனால் சாந்தமாக இருந்தாலும் யூ மஸ்ட் பி ஃபர்ம் வென் இட் கம்ஸ் டு பேசிக் பிரின்சிபிள்ஸ் பேசிக் வேல்யூஸ் ஆஃப் லைஃப். யூ கே நாட் அஃபோர்ட் டு காம்ப்ரமைஸ். உலகத்துடைய சரித்திரத்தை முழுக்க எடுத்து பார்த்தேன்னா beginning from the individual level to the international level, anybody who has lost his or her sense of discipline has fallen by the wayside. இது தனி நபர்களுக்கு மட்டும் இல்லை, பெரிய சமுதாயங்களுக்கும் அப்படிதான். நீங்கள் ஏன்ஷியன் சிவிலைசேஷன்ஸை பார்த்தீங்கன்னா இந்தியன் சிவிலைசேஷன் ஒன்று தான் அந்த பழைய சம்பந்தத்தை இன்னமும் ஏதோ ஒரு சில காலத்தில் ரட்சிச்சுண்டு வேதத்திலையும் சாஸ்திரத்திலையும் சொன்ன சம்பந்தம் இன்னும் மட்டும் இன்னும் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு, ஜீவ கலையோடு இருந்துட்டுருக்கு. மீதி சிவிலைசேஷன்ஸ் எல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஏன்ஷியன் ஈஜிப்ட், ஏன்ஷியன் கிரீஸ், ஏன்ஷியன்ட் ரோம், ஏன்ஷியன் சைனீஸ் சிவிலைசேஷன் இதெல்லாம் பார்த்தேன்னா எங்கேயோ போயிடுத்து. இப்போ இருக்கக்கூடிய சைனாவுக்கும் அந்த ஏன்ஷியன் சைனாவுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி சிவிலைசேஷன்ஸ் எல்லாம் இதுக்கு ஒரு வார்த்தை ஹூப்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. கர்வம் வரக்கூடிய சமயத்தில் அந்த கலாச்சாரம் அந்த சமுதாயமானது அழிஞ்சு போயிடுறது. அந்த மாதிரி மனுஷனுக்கும் அப்படி தான், இஃப் யூ லூஸ் யுவர் சென்ஸ் ஆஃப் டிசிப்ளின் யூ வில் ஃபால் பை தி வேசைட். அந்த டிசிப்ளினை இன்கல்கேட் பண்ண வேண்டிய பொறுப்பு பெரியோர்களுக்கு இருக்குது. அளவுக்கு மீறி செல்லம் கொடுத்துட்டா இந்த வினை வரும் அப்படின்னு இங்கே காட்டுறாள். தக்ஷ தாதுகு அதிலாலனையா ரஜோந்தா நாத்தியாதுதா துயிச்ச கஷ்டம் அசாந்திராசீது ஏனவிருந்த பவத்தனுமே சர்வம். குருவாயிருப்பா நீ வேறையா, பரமேஸ்வரன் வேறையா, உன் சுரூபமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன்ட்டு போய் துவேஷம் பாராட்டினானே, எக்கேச்ச வைரபிஷுனே
அவன் பண்ண யாகமானது எப்படி சார்த்தகமாகும். யஜ்ஞங்கிறது மனசை சுத்தம் பண்ணுறதுக்காக சித்த சுத்திக்காக செய்யக்கூடிய கர்மா. அந்த சித்தத்துடைய சுத்தியை கெடுக்கக்கூடுதா இந்த துவேஷம் வந்துருச்சுனா யஜ்யமே நிதர்த்தகமாக பிரயோஜனம் இல்லாமல் போயிடுமே. சுசுதாம் வியமானித்து தான் பெற்ற பெண் என்று கூட பார்க்காம பெண்ணை தூக்கி எறிஞ்சு பேசும்படியா தூண்டி விட்டு விட்டேன் இந்த துவேஷமானது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். அளவுக்கு மீறி செல்லம் கொடுக்கப்படாதுன்னு ஒன்றும் இண்டிவிஜுவலாக நாம் நம்மையே உதாரணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற போது மரியாதை யார்த்தையும் எதிர்பார்க்கப்படாதுன்னு ஒன்றும். இதை விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை ரொம்ப அழகாக கோர்வையாக சில வார்த்தைகள் அடுத்தடுத்தாப்பில் வரக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அமானி மானதோ மான்யகா லோகஸ்வாமி திருலோகதிக் அப்படின்னு வருது. அமானி அப்படின்னு சொன்னாக்க கௌரவத்தையும் மரியாதையும் எதிர்பார்க்காதவன் அப்படின்னு அர்த்தம். நாலு பேர் நம்மளை மதிக்கணும் அப்படின்னு நினைக்கப்படாது. உனக்கு என்ன யோகியதை இருக்கோ அந்த யோகியதை ஒருத்தர் கொண்டாடினத்தினாலும் அந்த யோகியதை வரப்போறது இல்லை, ஒருத்தர் கொண்டாடாமல் போனதுனாலும் யோகியதை குறையும் போகிறது இல்லை. அதாவது இஃப் யூ ஹவ் காட் லாட் ஆஃப் செல்ஃப் எஸ்டீம், வேற ஒருத்தர் கொண்டாடிதான் நமக்கு கௌரவம் வரணும்னு அந்த எண்ணம் வராமல் இருக்கும். செல்ஃப் எஸ்டீம் குறைச்சலாக இருந்தால் யூ ரிக்வயர் கான்ஸ்டன்ட் கன்ஃபர்மேஷன் ஃப்ரம் அவுட் சைட். நீ ரொம்ப வசந்தவன் வசந்தவன் நாலு பேர் சொன்னாதான் இவனுக்கு அந்த உயர்வு வருது அப்படின்னு சொன்னாக்க உனக்கு யூ காட் லோ செல்ஃப் எஸ்டீம்னு அர்த்தம். இந்த மாடர்ன் சைக்கலாஜிக்கல் பார்லன்ஸில் அப்படி சொல்லணும். அதனால நமக்கு இருக்கக்கூடிய யோகியதை இருக்குது, அந்த யோகியதையை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பிரயத்னம் பண்ணணும். இட்ஸ் ஆல்வேஸ் எ லோன்லி ஜெர்னி டு தி டாப். எங்கேயுமே அப்படி தான், ஸ்பிரிச்சுவல் பார்ட்டில் ரொம்பவே லோன்லி. அதில் வந்து வேற யாரையும் நாம் போய் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தர் மரியாதை கொடுத்தா என்ன, கொடுக்காம போனால் என்ன வந்துடுச்சு. இதெல்லாம் இஸ் ஆர் ஆல் அப்சல்யூட்லி நான் இஷ்யூஸ். இது ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. உனக்கு எத்தனை பேர் மரியாதை கொடுத்தா அப்படின்னு யமலோகத்தில் போகும்போது யம தர்மராஜா கேட்பறா, கேட்க போகிறது இல்லை. அதனால இதெல்லாம் நம்முடைய மனசுடைய பிரமை தான் இதுக்குத்தான் காரணம். அதுவும் பல இடங்களில் வரும் கல்யாணங்களில் இந்த மாதிரி பெரிய வாக்குவாதம் சண்டையே வந்து உருது. சரியா மரியாதை காட்டல அப்படின்னு காட்டுற, அவள் மரியாதை காட்டலைன்னா அவளுக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான். நாம் போய் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் புரட்சியாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை லவதேசம் கூட குறைக்கப்படாதுன்றது ரொம்ப முக்கியம். நாம் கொடுக்க வேண்டிய மரியாதை கரெக்டாக கொடுத்துடணும். நமக்குன்னு வரும்போது மரியாதை எதிர்பார்க்காமல் இருக்கணும். இப்படி இருக்கக்கூடியவன் தான் பகவன் நாம கீர்த்தனம் இல்லாமல் சிக்ஷாஷ்டகத்தில் சைதன்ய மகாபிரபு சொல்லும்போது நாலு லட்சணங்கள் சொன்னார். பகவன் நாமா கீர்த்தனம் பண்ணுறதுக்கு யாருக்கு யோகியதை என்ன, எவன் ஒருத்தன் துரும்ப விட தன்னை ரொம்ப குறைச்சலாக நினச்சிக்கிறானோ, துரும்ப விட குறைச்சலாக துரும்ப விட நீச்சமாக இருக்கப்படாது, ஆனால் இருக்கிறதா நினச்சிக்கணும். மரத்தை விட பொறுமையாக தன்னை வெட்டுறதுக்காக வரக்கூடியவனுக்கு முதற்கொண்டு நிழல் கொடுக்கறதே மரம். அந்த மரத்தை விட பொறுமையாக இருக்கணும். மானத்தை கௌரவத்தை எதிர்பார்க்காமல் இருக்கணும். குறைச்சியாருக்கு கொடுக்க வேண்டிய மானத்தை குறைக்காமல் கொடுக்கக்கூடியவனாக இருக்கணும். இந்த குணங்கள்லாம் இருக்கக்கூடியவன் தான் ஹரிநாம கீர்த்தனம் பண்ணுறதுக்கு தகுதி உடையவன் விட்டாள். ரொம்ப பிரசித்தமான ஸ்லோகம் திருநாதபி சுனீச்சேன தரோரபி சகிஷ்ணுனா அமானின மானதேன கீர்த்தனீயசதாஹரிஹி. இந்த யோகியதையெல்லாம் பார்த்தா இந்த நாலு குணங்களில் ஒரு குணம் கூட நம்மிடத்துல இல்லையே, அப்போ பகவன் நாம கீர்த்தனம் பண்ணுறதுக்கே நமக்கு அருகதை இல்லையோன்னு நினச்சி பகவன் நாமா சொல்லாமல் இருந்துடக்கூடாது. பகவன் நாமாவை ஜெபம் பண்ணுற போதே இந்த யோகியதையெல்லாம் எனக்கு நீ அனுகிரகம் பண்ணி கொடுக்கணும்ப்பா அப்படின்னு பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு பகவன் நாமாவை கீர்த்தனம் பண்ணோம். இவர் தக்ஷனுக்கு எதிர்பார்ப்பு இருந்ததுனால இந்த பெரிய சிரமம் வந்துடுச்சு. இது மாதிரி மாப்பிளைக்கும் மாமனாருக்கும் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் நின்று போய் எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா சதா வித்விஷதோரேவம். அப்புறம் இந்த யாகத்திலேருந்து அவாவா கிளம்பி போயிட்டால் யாகம் முடிஞ்சுது. அப்போ கங்கை யமுனியோடு சேரக்கூடிய இடத்துல போய் அவகிருத்த ஸ்நானம் பண்ணார்கள் யாகத்துடைய பூர்த்தியிலேன்னு ரெண்டாவது அத்தியாயத்தில் பூர்த்தியை சொல்கிறார். கங்கா யமுனையாம்பிதா அப்படின்னு இருக்குது. இப்போ மாப்பிளைக்கும் மாமனாருக்கும் பேச்சுவார்த்தை நின்று போய் ரொம்ப நாள் ஆயிடுத்து, எத்தனை நாள்னு சொல்ல முடியுது. ஆஸ் த ஃப்ரேஸ் கோஸ் இன் இங்கிலீஷ் தி ஆரிஜின்ஸ் ஆஃப் திஸ் என்மிட்டி ஆர் லாஸ்ட் இன் ஆன்டிக்விட்டி. சதா வித்விஷதோரேவம் காஹலோ வைத்ரியமானயோகோ ஜாஹமாதுஹு ஸ்வசுரஸ்யாபி சுமஹான் அதிசக்ரமே யதா விஷிக்தோ தக்ஷஸ்து பிரம்மணா பரமேஷ்டினஹ பிரஜாபதி நாம் சர்வேஷாம் ஆஹாதிபத்யேஸ்மயோ பவத். ஏதன் மத்தியில்
பிரஜாபதிகள் எல்லாருக்கும் தலைவனாக அபிஷேகம் பண்ணி வச்சுவிட்டார். பிரம்மா இந்த தக்ஷனுக்கு அபிஷேகம் பண்ணி வச்சுவிட்டார். ஏற்கனவே கர்வம், இப்போ பெரிய ஸ்தானம், பிரஜாபதிகளுக்கெல்லாம் தலைவன் ஸ்தானம் வந்தவுடனே தலைக்கு மேலே ஏற்பி எடுத்த அந்த கர்வமானது இஷ்வாசவாஜபேயேன பிரம்மிஷ்டானபிபூயசஹ ப்ரஹஸ்பதி சவம் நாம சமாரேபே க்ருதூத்தமம். பிராமணன் பண்ணக்கூடிய யாகங்களில் ரொம்ப வசத்தியான யாகம் வாஜபேயம். வாஜபேயம் பண்ணப்புறம் ப்ரஹஸ்பதி சவம்னு ஒரு சத்திரம் பண்ண சொல்லியிருக்காள். வாஜபேயேனேஷ்வா ப்ரஹஸ்பதி சவேன யஜேதா அப்படின்னு சூத்திரம். அதனால் வாஜபேயம் பண்ணிட்டு ப்ரஹஸ்பதி சவம் செய்ய ஆரம்பித்தார். இந்த ரித்விக்கள் யாரையும் சரியாக மதிக்கலை. ப்ரஹஸ்பதி சவம் ஆரம்பித்தா அந்த தேவர்கள்லாம் வந்து கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காள், ரிஷிகள் முனிவர்கள்லாம் வந்திருக்காள், மீதி 15 பெண்களும் அவளுடைய புருஷாலாம் வந்திருக்காள். சதிதேவிக்கும் புருஷனுக்கும், சதிதேவியுடைய புருஷனாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு மாத்திரம் அழைப்பு போகலை. ததுபசுத்தியனபசி கேச்சராணாம் பிரஜல்பதாம் சதீதாட்சாயணி தேவி பிதுர்யஜ்ய மகோத்சவம் பிரஜந்தீஹி சர்வதோ திவ்யா உபதேவரஸ்திரியா விமானயானா சப்ரேஷ்டா லோஹோலாட்சி மிருஷ்டகுண்டலா லோலாட்சி மிருஷ்டகுண்டலா பதிம்பூத பதம் பதிம்பூத பதிம் தேவம் ஔஹுத்சுக்யாத் அப்யபாஷதா. ஆகாஷத்தில் கந்தர்வர்கள் கிண்ணறர்கள் எல்லாம் அவ விமானத்தில் போகிறபொழுது தக்ஷனுடைய யாகத்தை பற்றி பேசிட்டு போகிறாள். இதை காதால் கேட்ட உடனே தகப்பனார் பண்ணக்கூடிய யாகத்தை தரிசனம் பண்ணுங்கிற எண்ணம் ஜெகன்மாதாவாக இருக்கக்கூடிய சதியுடைய மனசுலையும் ஏற்பட்டு தன் பர்த்தாவிடத்தில் போய் கேட்போமேன்னு தோணித்தான். பர்த்தா அனுமதி கொடுத்துட்டாருன்னா சரி, அனுமதி கொடுக்கலேனாலும் சரி, ஐ ஹவ் காட் எவ்ரி திங் டு வின், எவ்ரி திங் டு கெயின், நத்திங் டு லூஸ். கேட்கலேங்கிறதுனால நமக்கு ஒரு வாய்ப்பு பெறப்படாது, போய் கேட்கணும். இதை ஆகாச மார்க்கமாக போகக்கூடிய தேவர்கள் வாக்கால் கேட்டு தெரிஞ்சிருந்து பிதுரியஜ்ய மகோத்சவம் நேர தன் பர்த்தாவிடத்தை போய் கேட்குறேன். இந்த ப்ரெசன்ட் பண்ணக்கூடிய அழகு இருக்க உலகத்தில் இன்றைக்கி ரொம்ப முக்கியம், ரொம்ப தேவை கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன் கரெக்டாக இல்லாததுனால்தான் எ லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் டேக் பிளேஸ். அதை எவ்வளோ அழகாக சொல்கிறா பாருங்க, எங்கள் அப்பா யாகம் பண்ணுறாருன்னு சொல்லறீங்க. உங்கள் அப்பா யாகம் பண்ணால் எனக்கு என்ன வந்து விட்டுன்னு சுவாமி சொல்லிவிட்டாருன்னா, உங்கள் மாமனார் யாகம் பண்ணுறாளாமே, ரெண்டும் ஒன்று தானே. சதிதேவிக்கு அப்பாவாக இருந்தா என்ன, பரமேஸ்வருக்கு மாமனாராக இருந்தா என்ன, அதாவது கேட்கக்கூடியவனுக்கு எது சம்பந்தமோ அந்த ஆஸ்பெக்டை ஹைலைட் பண்ணி சொல்கிறோம். அது ஒரு கம்யூனிகேஷனில் தி ஆல்வேஸ் தி ஃபோக்கஸ் மஸ் பி ஆன் தி லிசனர், நாட் ஆன் தி ஸ்பீக்கர். இது ரொம்ப முக்கியம். கேட்கிறவனுடைய அட்டென்ஷனை கிராப் பண்ண முடியாது இருக்கணும் பேசக்கூடிய பேச்சு. உங்கள் மாமனார் யாகம் பண்ணுறாலாமே, பிரஜாபதேஸ்தேஸ்வசூரஸ்ய சாம்பிரதம் நிர்யாபிதோ யஜ்ய மகோத்சவக்கித அகஞ்ச தஸ்மின் பவதாபிகாமஜே சகோபநீதம் பரிபர்கமர்ஹிதுகு தஸ்மின் பகின்யா மம பர்த்ருபிஸ்வகைஹி த்ருவம் கமிஷ்யந்தி சுகிருத்திதிக்ஷவஹ அகஞ்ச தஸ்மின் பவதாபிகாமஜே சகோபநீதம் பரிபர்கமர்ஹிதுகு. இப்போ உங்கள் மாமனார் யாகம் பண்ணிட்டுருக்காலுமே நாம் போக வேண்டாமாங்க, என்னுடைய சகோதரிகள்லாம் வருவா, நமக்காக நிறைய சீர்வரிசைகள்லாம் வாங்கி வச்சிருப்பா, அதையெல்லாம் கிரகிக்கிறதுக்கு போக வேண்டாமா. வயஞ்ச தத்ரா விசராமவாமதே யத்யர்த்திதாமி விபுதா வ்ரஜந்திஹி பிரஜாபதேஸ்தேஸ்வசூரஸ்ய சாம்பிரதம் நிர்யாபிதோ யஜ்ய மகோத்சவக்கிலே வயஞ்ச தத்ரா விசராமவாமதே யத்யர்த்திதாமி விபுதா வ்ரஜந்திஹி தஸ்மின் பகின்யா மம பர்த்ருபிஸ்வகைஹி த்ருவம் கமிஷ்யந்தி சுகிருத்தி திருக்ஷவஹ அகஞ்ச தஸ்மின் பவதாபிகாமயே சகோபநீதம் பரிபர்கமர்ஹிதுங் தத்ர ஸ்வசுர்மே நனு பர்த்ரு சம்மிதாஹ மாஹதிருஷ்வசுஹு க்ளின்னதிகஞ்ச மாதரம் திருக்ஷே சிரோத்கண்டமனா மகர்ஷிபிஹி உன்னீயமானஞ்ச மிருடாத்வரத்வஜோ. என்னுடைய தாயாரோட கூட பிறந்தவா, இவனுடைய தாயார் பிரசூதி கடைசி பொண்ணோனோ மனுவுக்கு
பிரசூதியுடைய அக்காகளாக இருக்கக்கூடிய தேவகூதி ஆகூதி அவள்லாம் வந்திருப்பா, பர்த்தாக்களோடு சேர்ந்து வந்திருப்பா. அதாவது ஒவ்வொரு கதையாக, ஒரு கதைக்கு அப்புறம் ஒரு கதையாக சொல்லிட்டு வர, ஆனால் ஒரே சமயத்தில் நடந்திருக்கு இந்த கதை. நேரேட் பண்ணுறது ஏதோ ஒன்று முன்னாடி சொல்லி அப்புறமா ஒன்று சொல்லணும். அதனால் தேவகூதியுடைய கதை முடிஞ்சு போயிடுத்தே நேத்தியோட அப்படின்னு நினைக்கப்படாது. இந்த தேவகூதி சரீரத்தில் இருக்கிற போது நதியாக மாறதுக்கு முன்னாடியே நடந்திருக்கும் போல் இருக்கு. அதனால தான் பிராதிருஸ்வசு மாதிருஸ்வசுக்கு திருநந்திகிஞ்ச மாத்திரம், தாயார் தாயாரோட கூட பிறந்தவா எல்லாரும் காத்துட்டு இருப்பா. கத்கதமான கண்டத்தோட குழந்தை சதி வரலையாதும் கடைசி குழந்தையோட செல்லமான குழந்தை, இந்த குழந்தை வரலையா வரலையான்னு தொண்டை வந்து அடைக்கிறது ஒரு பாவம், இந்த ஏக்கம், அந்த ஏக்கத்தோடு காத்துட்டு இருப்பா. இங்கே போய் அவளெல்லாம் பார்க்க வேண்டாமா, பேசாமல் இருந்தா சுவாமி ஒன்றும் பதிலே சொல்ல. கதம் சுதாயாக பிதுகே கௌதுகம் நிஷம்ய தேகா சுரபர்யனேங்கதே அநாகுதா அபி அபியந்தி சௌஹிருதம் பர்த்துர் குரோகோ தேக கிருதஸ்தகேதனம். ரிஷிகள்லாம் அந்த யஜ்யத்தில் ஒரு கொடி, யஜ்யத்துக்கு ஒரு துவஜம் ஒன்று உண்டு, அந்த துவஜத்தை ஏற்றி வச்சிருப்பாளே கொடியே ஏறி இருக்குமே மகர்ஷிக்கு உன்னியமானச்சு விட அத்வரத்வஜம், அதையெல்லாம் நம்ம தரிசனம் பண்ண வேண்டாமா. இப்படியெல்லாம் சொல்கிறாள் சுவாமி, ஒன்றும் பதில் சொல்லல. ஒரு பெண்ணாக பிறந்தவள் எத்தனை வயசானா என்ன, பிறந்தாத்துரிய ஸ்மரணம் வந்தால் சரீரத்தில் ஒரு பரபரப்பு, மனசில் ஒரு துடிப்பு வராமல் இருக்குமா? நான் சொல்லிகிட்டே இருக்கேன், நீங்கள் ஒன்றும் பதில் சொல்லாமல் இருக்கேளே. கதம் சுதாயாக பிதிருகே கௌதுகம், 90 வயசாகட்டுமே, பழுத்து சுமங்கலி 70 வருஷம் 80 வருஷம் ஆகிடுத்து கல்யாணம் ஆகி, ஆனால் பிறந்தாத்துரிய ஸ்மரணம் வந்தால் மறுபடியும் ஒரு பரபரப்பு வரதானே வரும். இத்தனை வருஷம் ஆகிடுச்சு, 10 வருஷம் 15 வருஷம் தானே பிறந்தாத்துல இருந்தோம், 75 வருஷம் இந்த புருஷனோட இருந்திருக்கோமே அப்படின்னு தோணாது. பிறந்தாத்துடைய ஸ்மரணம் வந்தால் சரீரத்தில் ஒரு பரபரப்பு வராமல் இருக்குமா? கதம் சுதாயாக பிதுகேக கௌதுகம் நிஷம்ய தேகா சுரவர்யனேங்கதே அநாகுதா அபி அபியந்தி சௌஹிருதம் பர்த்துர் குரோஹோ தேக கிருதஸ்தகேதனு. கூப்பண்டியே எப்படி போகிறதுன்னு யோசனை பண்ணுறேடா, சில இடங்களுக்கு கூப்பிடாமலேயே போகிறதுக்கு சாஸ்திரங்கள் இடம் கொடுத்துருக்கே. ஒரு வாக்கியம் ஒன்று உண்டு, அநாகூதகா அத்வரங்கச்சேது ஆகூதகா ஸ்மார்த்த கர்மணி. ஒரு யஜ்யம் யாகம் லோகக்ஷேமத்துக்காக நடக்கக்கூடிய காரியம், பாகவதம் நடக்கிறதுனாக்க யார் யாரை போய் கூப்பிடுறது, ஒரு நாமசங்கீர்த்தம் நடக்கிறது, ஒரு லட்சாட்சம் நடக்கிறது, ஒரு யஜ்யம் நடக்கிறது, இதெல்லாம் லோகக்ஷேமத்துக்காக செய்யக்கூடிய காரியம். காதில் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுன்னு காதில் தகவல் விழுந்துட்டா போதும் உடனே போய் கலந்துக்க வேண்டியதுதான். நம்ம நாட்டில் ஸ்மார்த்தகரமானா நம்ம நாட்டு குழந்தைக்கு உபநயனம் கல்யாணம் அப்படின்னு சொன்னாக்க கூப்பிட்டாவாம் போவன் மானியாக இருக்கக்கூடுவன், கூப்பிட்டாவாம் போகணும் ஸ்மார்த்தகர்மாவுக்கு. ஆனால் யஜ்யங்கள் யாகங்கள் லோகக்ஷேமத்துக்காக நடக்கக்கூடிய, பொது நலத்துக்காக நடக்கக்கூடிய காரியங்களில் இன்டிமேஷன் இஸ் சஃபிஷியன்ட், இன்விடேஷன் இஸ் நாட் நெசசரி. அழைக்கணும்னு ஆஹ்வானம் தேவையில்லை, காதில் தகவல் வந்து விழுந்துட்டா போகணும். அதோட அநாகுதா அபி அபியந்தி சௌஹிருதம் பர்த்துர் குரோஹோ தேக கிருதஸ்தகேதனு. சில இடங்களுக்கு கூப்பிடாமலேயே போகிறதுக்கு சாஸ்திரம் இடம் கொடுத்துருக்கேன். ஒரு அம்மா 10 நாள் பிறந்தாத்துல போய் இருந்துட்டு வரலாம்னு கிளம்பி போனான். அந்த காலத்தில் அந்த ஃபோன் எல்லாம் கிடையாதோன்னு திரும்பி வரத்துக்கு ஒரு நாள் பார்த்து நான் லெட்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் புருஷன். ஏதோ காரியத்தில் அப்படி மும்மரமாக இருந்துவிட்டார், மறந்து போயிட்டார். அதனால் அவர் என்னை லெட்டர் போட்டு அழைச்சாதான் திரும்பி புருஷனுடைய கிரகத்துக்கு போவேன்னு சொல்லலாமா? புருஷனுடைய கிரகம் ஒன் கிரகம் தானே, அந்த கிரகத்துக்கு மகாராணியாக தான் வேத மந்திரம் அவளை வரவேற்றிருக்கு. அதனால் சம்ராஜீபவான் ஒரு மந்திரம், விவாக மந்திரத்தில், இனிமே இந்த கிரகத்துக்கு நீ தான்மா ராணி, அந்த கிரகம் அவளுடைய கிரகம் தானே, இன்னைக்கு சட்டமானது இப்போ தான் சமீப காலத்தில் ஊர்ஜிதப்படுத்திருக்கு. அதாவது எவ்ரி மேரீட் உமன் ஹஸ் காட் ஏ டெஃபினட் லீகல் ரைட் இன் தர் மேரீட் ஹோம் அப்படிங்கிறது சட்டத்தில் ஊர்ஜிதப்படுத்துறது ஒரு சில வருஷங்கள் முன்னாடி வந்த ஜட்மெண்ட். இந்த வேதம் என்னைக்கும் அனாதிகாலமாக சொல்லி கொடுத்து சம்ராஜீபவா நீ தான் மகாராணியாட்டமா இந்த கிரகத்துக்கு கிருகலட்சுமியாக இருக்கணும்னு அப்படி வரவேற்றிருக்கு. பர்த்தா அழைக்கணும்னு அவசியம் உண்டா பர்த்தாவுடைய கிரகத்துக்கு போகிறதுக்கு? பர்த்துர் குரோஹோ தேக கிருதஸ்தகேதனம். தெளிவா ஆச்சாரியால் நாம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து முகாம் பண்ணிருக்கானா? அவள் தரிசனம் வந்து நீனா ஓடி போய் அவள் என்னைக்கு வந்து வருவான்னு காத்திருந்து உடனே போய் வந்தனம் பண்ணி அவளுக்கு பாத பூஜைகள்லாம் பண்ணணும், பிக்ஷா வந்தனம் எல்லாம் பண்ணி வைக்கணுமே.
தெளிவா சுஜிச்சாடா என்ன கூப்பிட்டாடா, கூப்பிட்டானா போறேன்னு சொன்னா அபச்சாரம் இல்லையா? தெளிவா வந்து ஒன்னு கூப்பிடணும்னு எதிர்பார்க்கறதே அபச்சாரம் இல்லையா? அதே மாதிரி கிராமத்துல எங்கேயோ அப்பா அம்மா இருக்கா, பட்டணத்துல எங்கேயோ வேலையா இருக்கான் புள்ள, கிராமத்துல இருந்து வந்தவங்க யாரோ ஒருத்தர் சொன்னா அப்பாவுக்கு ரொம்ப முடியல உன்னை பார்த்தா தேவையேன்னு சொன்ன, நல்ல பிள்ளையா இருந்தா உடனே ஓடி போய் அப்பா அம்மாவுக்கு என்ன சேவை செய்யணுமோ அது பார்த்து இது மதிக்க வேண்டாமா? அப்பா கைப்பட லெட்டர் போடட்டோம் இல்லையா ஃபோன் பண்ணட்டோம்னா அவருக்கு ஃபோனை கூட கையில் எடுக்க முடியல, கை நெடுங்கிறது லெட்டர் என்னமா எழுதுவரவர், அவர் கூப்பிட்டுதான் அப்பா கூப்பிட்டு அம்மா கூப்பிட்டுதான் ஒரு பிள்ளையோ பொண்ணோ அப்பா அம்மாவை பார்க்கணும்னு உண்டா? பெற்றோர்களை பார்க்கறதுக்கு, குருவை தரிசனம் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ஒரு ரொம்ப வேண்டிய ரொம்ப ஆத்மார்த்தமாக பழகக்கூடியவர்கள்ட்ட அவள் அழைச்சி தான் போகணும்னு அவசியம் இல்லை. பர்த்தாவுடைய கிரகத்துக்கு இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் அழைப்பு இல்லாமலேயே போகிறது இடம் கொடுத்துருக்கே சாஸ்திரம். அநாகுதா அபி அபியந்தி சௌஹிருதம் பர்த்துர் குரோஹோ தேக கிருதச்சகேதனம். இப்படி ஜெகன் மாதா சொன்ன விஷயத்தை முழுக்க கேட்டுட்டாள். சுவாமி அம்மா நீ சொன்னதெல்லாம் சரினாலாம், துவயோதிதம் சோபனமே வசோபனே அநாகுதா அபி அபியந்தி பந்துஷு தேயத்யனுத்பாதித தோஷ திருஷ்டயா இந்த சுவாதீனங்கிறது எப்போதுமே ரெண்டு பக்கங்கள்லையும் இருக்கணும், அப்பதான் அது நீடிச்சு இருக்கும். ஒருத்தருக்கு மாத்திரம் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நபருக்கு மாத்திரம் சுவாதீனம் இருக்கு, இன்னொரு நபருக்கு சுவாதீனம் இல்லைனா அது சோபிக்காது. வித்யா தபோவித்த வபுர் வஜ குலைஹி சதாம் குணைஹி ஷட்பிஹி அசத்தமே தரைஹி ஸ்மிருதௌகதாயாம் பிரதமான துர்திருஷா ஸ்தப்தான பஷ்யந்தி ஹிதாம் அபூயசாம். ஆறு விஷயங்கள் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப பெருமையை கொடுக்கக்கூடியது. வித்யா ஒரு பக்கத்தில், வித்யா தபோவித்த வபுர் பயக்குலேகி தபஸு நிறைய தனம் இருக்கிறது மூணாவது. அதே மாதிரி வித்யா தபோவித்த வபுர் பயக்குலேகி நல்ல ரூபலாவண்யம், நல்ல யௌவனம், நல்ல குலத்தில் பிறப்பு, இந்த ஆறும் ஒரு மனுஷனுக்கு பெருமையை கொடுக்கும். ஆனால் இந்த ஆறும் சோபிக்கணும்னா வினயம் இருக்கணும். வினயம் இல்லைனா இந்த ஆறும் இருந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இந்த ஆறும் சேர்ந்து இருக்கு லட்சண்ட்ட, ஆனால் இதை சோபிக்கும்படியாக செய்யக்கூடிய வினயம் மாத்திரம் அவன்கிட்ட இல்லை. அதனால் நீ போனால் அங்கே அவனுக்கு ஒன்றும் சரியான பகுமானம் கிடைக்காது, ஒன்று சரியான வரவேற்பு இருக்காதம்மா. ஒரு பெரிய சமாதானே பிராமணர்லாம் உட்கார்ந்தாச்சு இடையில, பலவிதமான ஐட்டம் எல்லாத்தையும் பரமாறினாள். பாயசத்தில் ஆரம்பித்து ஒரு தேங்காய் போட்ட கறி, ஒரு வதக்கல் கறி, ஒரு பொரிச்ச கூட்டு, ஒரு புளிக்கூட்டு, இது மாதிரி பலவிதமாக பண்ணிருக்காள். வடை இதெல்லாம் பண்ணிருக்காள், எல்லாத்தையும் பரமாறியாச்சு. பரிசேஷன் பண்ணி தீர்த்தம் கொடுத்த உடனே பசியாக இருக்கார். மத்தியானம் 12 மணி சாப்பிட ஆரம்பித்தா அடுத்த நிமிஷமே எல்லாருடைய முகமும் சுழித்து போயிடுச்சு. ஏன்னா எதிரியுமே உப்பு இல்லை, சாம்பார்லேருந்து மோர்க்குழம்புலேருந்து கறியிலேருந்து கூட்டிலேருந்து எதுலேயுமே உப்பு இல்லை. நீங்கள் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால், கண்ணுக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருந்தால் போருமோ, நாக்கில் மட்டும்தான் ருச்சியாக இருக்க வேண்டாமா? உப்பு தானே இவ்வளவுக்கும் அந்த ரசத்தை கொடுக்கறது, அந்த உப்பு தான் உப்பை போல வினயம். ஹியூமிலிட்டி இஸ் தி சால்ட் ஆஃப் வர்ச்சு. மீறி இருக்கக்கூடிய குணங்களெல்லாம் சோபிக்கணும்னா வினயம் இருந்தால் தான் சோபிக்கும். அந்த வினயம் தட்சண்ட இல்லை. அதனால ததாரிபிர்ன வியததே, அதாவது குவா மர்மபிதகா குவாகிஷுன்னு முன்னாடி ஸ்லோகம் சொன்ன, அம்பாள் இங்கே யாகத்துக்கு போக வேண்டாமான்னு சொன்ன உடனே ரொம்ப நாள் முன்னாடி மர்மத்தை தைக்கும்படியா நெஞ்சை தைக்கும்படியா தக்ஷன் பேசின வாக்கெல்லாம் ஞாபகம் வந்துட்டான் பரமேஸ்வருக்கு. சம்ஸ்மாரிதோ மர்மபித குவாகிஷூனி. அப்புறம் தான் அம்பாளை பார்த்து சொல்கிறாள், அம்மா ஒரு கூர்மையான ஒரு கத்தியாலையோ ஈட்டியாலையோ குத்தினா அவ்வளோ பெரிய வெதை, அவ்வளோ பெரிய வலி வராது. நமக்கு வேண்டிவா வக்கரமாக 4 வார்த்தை பேசிவிட்டா ராத்திரி இல்லையே பகலில்லேன்னு அப்படியே அரிச்சு எடுக்கும். ததாதி பிர்ணம் வியததே ஸ்ரீமுகைஹி சேஹேதேர்திதாங்கோ ஹிருதயே நதூயதா ஸ்வாஹானாம் யதா வக்ரதியாம் துருக்திபிஹி திவானிஷம் தப்யதி மர்மதாடிதா. யாரோ தெருவில் போகிறோம்னு சொன்னால் அந்த வார்த்தை அவ்வளோ தூரம் பாதிக்காது. நமக்கு ரொம்ப வேண்டியவா சொன்னால் தான் அந்த க்ளோஸர் தி ரிலேஷன்ஷிப் த கிரேட்டர் தி பெயின் த கிரேட்டர் தி ஆங்குவிஷ். வென் யூ
hear unwanted words from such a person. போர்ட்டர் ஏதோ சண்டே சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இறங்கினா சரி நீ இல்லைன்னா இன்னொரு போர்ட்டர்னு போயிடுறான், அவனுக்கு கவலைப்படல நீ இல்லைன்னா எனக்கு வேற கிராக்கு கிடைக்குங்கிறான். ஆட்டோக்காரன்ட்டு சண்டே, நீ இல்லைன்னா வேற ஆட்டோவில் போகிறேன் வேற டாக்ஸியில் போகிறேன். ஆனால் நமக்கு ரொம்ப வேண்டி வாசி விட்டா அதான் மனசை போய் இப்படியே தைக்கும். ஒரு குடும்பத்தில் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் ஞாதிகள் ஏதோ சின்ன வயசில் ஏதோ மனஸ்தாபம் வந்துவிட்டு இந்த ரெண்டு ஸ்ட்ரீம்ஸ் அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்ட்ரீம்ஸுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் நின்று போயிடுச்சு. ஆனால் இவ்வாரத்தில் என்ன நடக்கிறது வாரத்தில் என்ன நடக்கிறது ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் தெரியும். மூணாவது ஒரு ஸ்ட்ரீம் மூணாவது ஒரு பிள்ளை இருக்கான், இந்த ரெண்டு பேருக்கும் காமனாக அவன் மூலமாக இன்ஃபர்மேஷன் வந்துருக்கும். ஆனால் வம்பு வேண்டியிருக்கு மனுஷனுக்கு, என்ன ஆகுது வார்த்தை என்ன என்ன நீயா வாழ்க்கை பேசவே இல்லையே முகாதோபம் இல்லையே, ஆனால் அந்த வம்பு மாத்திரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசுரம் மனசு ஆர்வமாக இருக்குது. அந்த ஒத்தருக்கு சதாபிஷேகம் வந்துருச்சு. சதாபிஷேகம் வரும்போது யாருக்கெல்லாம் யாருக்கெல்லாம் அழைப்பு அனுப்பணும்னு யோஜனை பண்ணுற போது என்னமோ ஒரு தோடித்து சதாபிஷேகம் 1080 வயசுலேயுமே எத்தனை நாளைக்கு இருக்க போகிறோம் தெரியாது. இவருடைய பந்து இருக்கார ஞாதி பேச்சுவார்த்தையும் இல்லை 40 வருஷமாக இல்லை, அவனுக்கும் அவனுடைய அவன் குடும்பத்துக்கும் ஒரு அழைப்பு அனுப்பி வைக்கணும்னு சொல்லி வரமாட்டான்னு நினைச்சிருந்து அவன் வரப்போறது இல்லை, நாம் ஒரு பெருந்தன்மையாக அழைப்பு அனுப்பிச்சுட்டோம் நம்ம பெருமை தட்டின்னு போயிடலாம்னு நினைச்சிருந்து அழைப்பு அனுப்பி சொன்னார் குழந்தைகளை. அவளும் அனுப்பிச்சுட்டா. இவா ரெண்டு பேருக்கும் சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகள் 6 மாதம்தான் வித்தியாசம். இன்னும் 6 மாதத்தில் அவருக்கு சதாபிஷேகம் வரப்பொழுது யாருக்கு இன்விடேஷன் வந்தோ அவருக்கு, அவரும் பார்த்த 40 வருஷமாக பேச்சுவார்த்தை இல்லை ஏதோ அழைப்பு அனுப்பிச்சிருக்காருன்னா போய் நாமும் தலையை காட்டிவிட்டோன்னா நமக்கு ஒன்றும் மனசில் ஒன்றும் கல்மஷம் இல்லைன்னு நாம் நிரூபணம் பண்ணலாமே நினச்சிருந்து பத்னி குழந்தைகளோடு சேர்ந்து வந்துவிட்டார். சதாபிஷேகத்தில் இந்த மனையில் உட்கார்ந்துருக்கார் பெரியவர் பத்னியோட அந்த சித்தப்பா பண்டிகையோ பெரியப்பா பண்டிகையோ 6 மாதம் வித்தியாசத்தில் இருக்கக்கூடியவன் அங்கேருந்து வந்தான். அவனை பார்த்த உடனே எள்ளுண்டி ஆட்டமாக குதிக்கிறார் இந்த கிழவன். அன்றைக்கி என்ன பேசினான் தெரியுமா, அவன் வரமாட்டான் நினைச்சிருந்து அழைப்பு அனுப்பிச்சிருக்க அவன் வந்துவிட்டானே உடனே பழைய ஞாபகங்கள்லாம் வருது 40 வருஷம் என்ன என்ன பண்ணான் தெரியுமா, குழந்தைகள்லாம் சாந்தப்படுத்த பார்க்குறான். சில சமயத்தில் பார்த்தா குழந்தைகளுக்கு தே சீம் டு ஹேவ் மோர் மெச்சூரிட்டி அண்ட் விஸ்டம் தேன் தி எல்டர் ஜென்ரேஷன் அது மாதிரி இருக்குது. ஏ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை தாத்தா, இப்போ அதெல்லாம் விட்டுருங்க பழைய கதையை விட்டுருங்க, உனக்கு தெரியாது அவன் என்ன பண்ணான் தெரியுமா, அதாவது 40 வருஷம் ஆயிடுத்து ஆனால் ஆறலை அந்த வார்த்தை, என்னைக்கோ சொன்ன வார்த்தை ஆறலை. ஸ்வானாம் யதா வக்ரதிகாம் துருப்தி பிகி திவானிஷம் தப்பியதி மர்மதாடிதா, ராத்திரி இல்லை பகல் இல்லைன்னு ராத்திரி 2 மணிக்கு ஏதோ ஜலஸ்பர்ஷத்துக்காக இருந்திருப்பான் திடீர்னு அந்த ஞாபகம் வந்துடும், அந்த வார்த்தை சொன்னானே சொன்னானேன்னு அரிச்சு எடுக்குமா. இதை வள்ளுவர் ரொம்ப அழகாக சொன்னார், ஒரு குழந்தை தீபாவளி போது ஏதோ அப்படி ஒரு பட்டாசு மேலே பட்டு கொடுத்து நல்ல வேலை உடனே டாக்டர் டாய்ச்சின்னு போனால் சூப்பர் விஷயம் பேர்ன் தான் அது, ஆயின்மெண்ட் போட்டால் ஒரு 4 நாளில் சரியாக போயிடுச்சு. அந்த தழும்பு இருக்கலாங்க, கொஞ்ச நாளைக்கு தழும்பு இருக்கும், இந்த இடத்துல தான் காயம் பட்டுது தீ காயம் பட்டுதுன்னு காட்டுறதுக்கு ஒரு தழும்பு இருக்கும், ஆனால் உள்ளே ஒன்றும் இல்லை, ஹெல்த் ரொம்ப நார்மலாக இருக்குது. ஒருத்தன் வார்த்தையை வாங்கின்னு விட்டான்னா இவன் வார்த்தையை கேட்டவன் தகாத வார்த்தையை கேட்டவனுங்கிறதுக்கு அடையாளமாக ஏதாவது தழும்பு இருக்குமோ, தழும்பு கிடையாது, ஆனால் உள்ளே மாத்திரம் ஆறது இல்லை. எத்தனை நாளானாலும் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டானேன்னு அரிச்சு எடுத்துருக்கு. தீயால் ஏற்பட்ட புண்ணானது உள்ளாரும் வெளியில் தழும்பு இருக்கும், வாயால் ஏற்பட்ட காயமானது வார்த்தையால் ஏற்பட்ட காயம் உள்ள ஆறாது வெளியில் தழும்பு இருக்காதுங்க. தீயிலும் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அதனால் அதுவும் நமக்கு ரொம்ப வேண்டிய வாசி விட்டா தி இன்டென்சிட்டி ஆஃப் லாங்குவேஜ் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனேட் டு தி க்ளோஸ்னஸ் ஆஃப் த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் தி டூ பீப்புள். ததா நிபிர்ண வியததே ஸ்ரீ முகைஹி சேதேர்திதாங்கோ ஹிருதயேன தூயதா ஸ்வாஹனாம் யதா வக்ரதிகாம் துருக்திபிஹி திவானிஷம் தப்யதி மர்மதாடிதா தத்தே நிரீக்ஷோ ந பிதா பிதேக கிருதி தக்ஷஹா. உங்கள் அப்பா தான், ஆனால் அப்பா அப்பா பண்ணக்கூடியதாக தானே நினைச்சிருந்துருக்கே, உன்னை பார்க்குறபோது தான் பெற்ற பெண் தன்னுடைய குழந்தைன்னு பார்க்க மாட்டான், என் மேலே இருக்கக்கூடிய துவேஷத்தால் பரமேஸ்வருடைய பத்னின்னு நினச்சி என் மேலே இருக்கக்கூடிய துவேஷம் உன் மேலையும் பாயும். தத்தே நிரீக்ஷோ ந பிதா பிதேக கிருத்து தக்ஷோ மமத்விட்ட தனுபிரதாச்சகே யோ விஸ்வசி யஜகதம் வரோருமாம் அநாகசம் துர்வச்சசா அகரோத்திரஹ
ரொம்ப நாள் முன்னாடி இது மட்டும் தன் பத்னியா இருக்கக்கூடிய சதி தேவியிடத்துல கூட அன்னைக்கு தட்சன் தன்னை தூக்கி எறிஞ்சு பேசின வார்த்தையை இன்னி மட்டும் சொல்லலையாம். இன்னைக்கு தான் சொல்ற, இன்னைக்கு தான் ரிவீல் பண்ற. அன்னைக்கு காரணமே இல்லாமல் எந்த குற்றமும் பண்ணாத என்ன பிரஜாபதியா இருக்கக்கூடிய பிரம்மா பண்ண யாகத்துல தூக்கி எறிஞ்சு பேசினார் உங்க அப்பா. அதனால என்னுடைய பத்னிங்கிற பாவத்துல உண்மையதான் இந்த துவேஷம் பாயுமே தவிர என் குழந்தை என் பொண்ணு வந்திருக்கான்னு பாசம் பொங்கி வராதம்மா. நாம வருவது போய் பேசலாம், யார்கிட்ட போய் வருவது பேசலாம்னா யாரு ஆத்மார்த்தமா இருக்காளோ சாதுக்களா இருக்காளோ அவர்கிட்ட வருவது பேசலாம். ஆனா சரீரம்தான் நான் நினைச்சு கர்ப்பப்பட்டு இருக்கக்கூடியவன்ட்டு போய் வருவது பேசினாக்க அது விபரீதமான பதத்தை தான் கொண்டு போய் விடும். பிரத்யுத்கவ பிரசகனாபிவாதனம் விதீயத்தே சாதுமிதஸ்து மத்தியமே பிராகேகி பரஸ்மை புருஷாய சேதசா முகாஷயாயைவ நதேகமானினே எதிர் ரஜிஷ்யசி அதிகாயமத்வசஹா பத்ரம் பவத்யான ததோ பவிஷ்யதி சம்பாவிதஸ்ய ஸ்வஜனாத் பராபவஹா யதா சசத்யோ மரணாய கல்பதே. நீ மீறி போனேனா உனக்கு பெரிய சிரமம்தான் ஏற்படும். தன் பந்துக்கள் மூலமாகவே அவமானம் ஏற்பட்டா சரீரத்தையே விட்டா தேவையேன்னு தோணலாம். சம்பாவிதஸ்ய ஸ்வஜனாத் பராபவஹா யதாச சத்யோ மரணாய கல்பத்தை இப்படி சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துட்டாளாம் பரமேஸ்வரன். போன்னு அனுமதியும் கொடுக்கல, போகாதேன்னு தடுக்கவும் தடுக்கல. ஏதாவதுக்வா வீரராமசங்கரா பத்யங்கநாசம் கியுபயத்ர சிந்தையன்னு சுகிருதிதிருக்ஷு பரிசங்கிதாபவாத் நிஷ்கிராமதி நிர்விஷதி நிஷ்கிராமதி நிர்விஷதி நிஷ்கிராமதி நிர்விஷதி த்விதாசசா. மங்களத்தை செய்யக்கூடியவனும் சங்கரன்னா சம் கரோதி இது சங்கரகா. சம்னா மங்களம், சம் கரோதி இது சங்கரகா. மங்களத்தை செய்யக்கூடியவன் தான் சங்கரன். அதனால நீ போது அனுமதியும் கொடுக்கல, போகாமல் இதுன்னு தடுக்கவும் தடுக்கலையாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் மரணத்தில் போய் முடிக்க போகிறது. போன்னு சொன்னால் அங்கே தட்சனுடைய அவமானத்தை தாங்க முடியாமல் சரீரத்தை விட போகிற. போகாதேன்னு சொன்னால் கல்யாணமாகி இத்தனை நாள் ஆயிடுத்து, ஒரு நாள் கூட பிறந்தாதுக்கு போகணும்னு கேட்டது கிடையாது. என்னைக்கோ ஒரு நாளைக்கு அபூர்வமாக கேட்டதுக்கு வேண்டான்னு சுவாமி தடுக்கிறாளேங்கிற தாபத்தில் சரீரத்தை விட்டுடுவேன். எப்படி இருந்தாலும் பரமேஸ்வரன் உத்தரவு பண்ணத்தினால சரீரத்தை விட்டுட்டாள்னு ஒரு அபக்கியாதி உலகத்தில் வரும். அதனால இவர் ஒன்றும் தீர்மானம் பண்ணாமல் நீ தீர்மானம் பண்ணிக்கோமோ அங்கே போனால் உனக்கு மங்களம் ஏற்படாதுன்னு சொல்லிட்டு பத்னியங்கநாசம் பத்னியுடைய சரீரம் அங்கம்னா சரீரம் நேதிக்கே சொன்னேன். பத்னியங்கநாசம் யுபயத்ர சிந்தையன்னு எதாவதுக்குன விரராமசங்கரா பத்னியங்கநாசம் யுபயத்ர சிந்தையன்னு. பெரிய தர்ம சங்கடமான நிலை அம்பாளுக்கு. யாராவது தீர்மானம் பண்ணிவிட்டா பரவாயில்லை, நீ தீர்மானம் பண்ணிக்கோன்னு சொன்னால் அது ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு பக்கத்தில் மனசானது அப்பா பண்ணக்கூடிய யாகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறது. நிஷ்கிராமதி ஒரு கால் எடுத்து இப்படி வச்சாலாம் போகலாம்னு அடுத்த க்ஷணமே தோணித்தான். புத்தி என்ன சொல்கிறது, திரும்பி இந்த இடத்துக்கு தானே வந்தாகணும், யாரை கேட்டுன்னு போனியோ அவளை கேட்டுன்னு வரலாம்னு நெருக்குன்னு சொல்லிவிட்டார். என்ன பண்ணுறது, வேண்டாம் நிர்விஷதி காலை உள்ளே எழுத்து நுட்டா, வெளியில் வச்ச காலை உள்ளே எழுத்து நுட்டா. அடுத்த க்ஷணமே மறுபடியும் கால் எடுத்து வெளியில் வச்ச. நாம் யஜ்ய தரிசனத்துக்கு தானே போகிறோம், பத்து நாள் யஜ்யத்தை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்பி வந்தால் பத்து நாள் டைம் இருக்குது, மங்களகரமாக ஏதாவது காரணத்தை யோஜனை பண்ணிக்கலாம், இப்போ கிளம்பிடுவோம்னு கால் எடுத்து வெளியில் வச்சாலாம். அடுத்த க்ஷணமே தோணித்து பத்து நாள் கழித்து ஏதோ காரணம் சொல்லிட்டு வந்தால் நீ பண்ணதையும் பண்ணிட்டு செப்பக்கட்டு வேற கட்டியான்னு கோச்சு நுட்டா என்ன பண்ணுறது, வேண்டாம் நிர்விஷதி உள்ளெடுத்து நுட்டாள் காலை. சரி மறுபடியும் கால் எடுத்து வெளியில் வைக்கிற யஜ்யத்தை தரிசனம் பண்ணலாம்னு கால் எடுத்து நிஷ்கிராமதி கோபம் ஆறக்கூடியது ஆறுபது சினம்னு சொன்னாள் அவை பாட்டி. அதனால பத்து நாள் கழிச்சு வந்தால் கோபம் சமணம் ஆகிடும்னு நினச்சாளாம். அடுத்த க்ஷணமே தோணித்து சாதாரணமான கோபமாக இருந்தால் சாதாரண மனுஷனுடைய கோபமாக இருந்தால் அப்படி ஆறும். இவர் கோபத்துக்கே பேர் போனவராச்சே. வேதமே பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல பரமேஸ்வரா உன் மன்யுவாக இருக்கக்கூடிய கோபத்துக்கு நமஸ்காரம், மன்யுனா கோபம்னு அர்த்தம். உன்னுடைய மன்யுவுக்கு உன் கோபத்துக்கு நமஸ்காரம்னு வேதமே நமஸ்காரம் பண்ணித்தே நமஸ்தே ருத்ர மஞ்சவ உதோ தகிஷவே நமஹா. இந்த கார்த்தாலியும் சாங்கியாலமும் நாம் சந்தியாவந்துக்கு உட்காரும்போது அர்க்கப்பிரதானம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் வருது. அதை
மன்னு கோபம் செஞ்சதுனால ஏற்படக்கூடிய பாபங்கள், அந்த பாபங்கள்லேருந்து விமோசனம் ஏற்படணுங்கிறதுக்காக சூரியஸ்தமாமன்யுஷ்டமன்யுபதயஸ்தமன்யுகிருதேப்யஹ பாபேப்யோ ரக்ஷந்தாம் யத்ராத்ரியா பாபமகாரிஷம் மனசா வாசா ஹஸ்தாப்யாம் பத்ம்யாம் உதரேண சிஷ்ண்யா ராத்ரிஸ்ததவதும்பது யத்கிஞ்சதுரிதம் மயி இதமஹம் மாமமுதயோனு சூரியே ஜோதிஷி ஜுகோ விஸ்வாஹா. என்ன அழகான மந்திரம், கையால காலால மீதி அவயவங்களால செஞ்சிருக்கக்கூடிய பாபங்களுக்கெல்லாம் பரிகாரமா சொல்லியிருக்க. அது ராத்திரியில பண்ண பாபங்களுக்கு பரிகாரமா காத்தால வேலையில, பகல்ல பண்ண பாபங்களுக்கெல்லாம் பரிகாரமா சாயங்காலத்தை சந்தியானம் பண்ற போது. இப்படி மன்னியூனா கோபம், காமம் மன்னித்து கோபம் மன்னித்து, நான் பண்ணத காமம்தான் பண்ணும்படியா தூண்டி விட்டது, கோபம்தான் தூண்டி விட்டது, நான் தூண்டி விடல, இப்படிதெல்லாம் ஒரு மகாமந்திரம் இருக்கு. அதுதான் காமோகாட்சி ஜபம் பண்றோமோனோ, அந்த காமோகாட்சியத்தை சாதாரணமா காமோகாட்சியின் மஞ்சள் காட்சியின் நமோ நமஹ இப்படி வேற சாக்கையில இருக்கிறதுனால சங்கரமாத செஞ்சுடுற. வாஸ்தவமா செய்ய வேண்டிய முறையை பார்த்தேன்னா அத்தியனம் பண்ணியிருந்த ரெண்டு ரிக்குகள் இருக்கு. உபனிஷத்துடைய நாலாவது பிரஷ்னத்தை தைத்திரி உபனிஷத்துல வருது. அது அந்த மந்திரங்களுடைய தாத்பரியமே காமங்கிற ஆசை தூண்டி விட்டது, அது செஞ்சது நான் செய்யல, அது தூண்டி விட்டது நான் தூண்டி விடல, இப்படியெல்லாம் இந்த காமத்துக்கே ஒரு நமஸ்காரம் கோபத்துக்கே ஒரு நமஸ்காரம் கிட்டக்க வராதேன்னு அர்த்தம். காமோகாரிஷி நமோ நம காமோகாரிஷி காம கரோதி நாகம் கரோமி காம கர்த்தா நாகம் கர்த்தா காம காரகிதா நாகம் காரகிதா கேஷதே காம காமாகஸ்வாஹா. மன்யுரகாரிஷி நமோ நம மன்யுரகாரிஷீன் மன்யுக்கரோதி நாகங்கரோமி மன்யுக்கர்த்தா நாகங்கர்த்தா மன்யுக்காரகிதா நாகங்காரகிதா ஏஷதே மன்யோ மன்யவே ஸ்வாஹ. இப்படி சொன்னா ஒரு ஆவர்த்தி, இந்த மாதிரி 108 ஆவர்த்தி பண்ண சொல்லிருக்காள். அம்னாவட்டத்தன்னைக்கு காமுகாட்சி ஜபத்துல 108 ஆவர்த்தி இப்படி பண்ணணும். ஒரு 35 40 நிமிஷம் முட்டு ஆகும் சாதாரணமா, இவ்வளவு நிதானமா சொல்ல முடியாது, கொஞ்சம் வேகமா சொன்னா 40 நிமிஷத்துக்குள்ள பூர்த்தி பண்ற மாதிரி இருக்கும். இப்படி மன்யூன்னு சொன்னால் கோபம்னு அர்த்தம். இந்த கோபமானது பரமேஸ்வரனுடைய கோபம் ஜெகத் பிரசித்தமாச்சே. வேதமே போய் நமஸ்காரம் பண்ணித்தே நமஸ்தே ருத்ர மஞ்சப உதோ தகிஷவே நமஹா. அதனால இது விஷபரீட்சை வாழ்ந்தாலும் வெளியில வச்ச காலை உள்ள எழுத்து முட்டாளாம். நிஷ்கிராமதி நிர்விஷதிகி, இப்படி என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியலையே, பெரிய டைலமாவா இருக்கு. புத்தியானது போகாதே இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கார், அதை மீறி போகாதேன்னு சொல்றது. மனசானது போகணும் போகணும்னு அடிச்சுக்கிறது, மனசு கடிச்சது ஜெயிச்சுடுத்து. நிஷ்கிராமதி நிர்விஷதி த்விதாசசா, கால் எடுத்து வெளியில வச்சாள், கிளம்பி விட்டாள். உடனே பரமேஸ்வரன் சிவகணங்களை எல்லாம் கூப்பிட்டு மேலதாள வாத்திய கோஷங்களோட இவளை கொண்டு போய் தட்சனுடைய யஜ்யவாடத்தில் விடணும்னு உத்தரவு பண்ணி விட்டாள். கல்யாணமாகி இத்தனை வருஷங்கள்ல இன்னைக்குதான் முதல் முறையா பரமேஸ்வரன் இல்லாமல் தனியா கிளம்புறாளாம் அம்பாள். அத ஏகாம்னு பதத்தால் எடுத்து காட்டினாள். ருத்ரனுடைய பரமேஸ்வரனுடைய பார்ஷதர்கள் ஆயிரக்கணக்கான பார்ஷதர்கள் திரிநேத்ரானுஜராக சகஸ்தசக தாம் அன்பகச்சன், ஆயிரக்கணக்கான பார்ஷதர்கள் பின்னாடி தொடர்ந்து போனாலாம் அம்பாளோட. மணிமான் யக்ஷர்கள் ரொம்ப முக்கியமானவன். அந்த மணிமானுடைய தலைவர் யக்ஷர்கள், இன்னும் பலவிதமான சிவகணங்கள் எல்லாம் பின்னாடி தொடர்ந்து போறாள் அம்பாள், பின்னாடி தொடர்ந்து போறாள். மேலதாள வாத்திய கோஷங்களோட தக்ஷனுடைய யஜ்ய வாட்டம் பரியும் அகாம்பரி பண்ணியிருக்க. துத விக்ரமம் வேகமாக கிளம்பினாலாம், பிறந்தாத்து ஞாபகம் வந்த உடனே அது உடனே ஒரு வேகத்தை கொடுத்துட்டு நடக்கி வேகத்தை கொடுத்துட்டு அங்கே விட்டுட்டு சிவகணங்கள் தான் திரும்பி வந்துட்டார். யாகம் பண்ணுற போது நடுவில் பேச முடியாமல் இருக்கலாம், ஜாடையாலாவது வாம்மா குழந்தையாவது சொல்லியிருக்கலாமோன்னு
தன்னுடைய தாயார் தாயாரோட கூட பிறந்தவர்கள் தன்னுடைய கூட பிறந்த சகோதரிகள் எல்லாரும் வந்து வரவேற்றாளாம் சதீ தேவிய. சோதரிய சம்பிரஷ்ன சமர்த்த வார்த்தையா மாஹத்ரா ச மாதிருஷ்வசுபிஷ்ட சாதரம் தத்தாம் சபர்யாம் வரமாசனஞ்ச சா நாஹாதத்த பித்ரா பிரதிநந்திதா சதீகி. எல்லாரும் வரவேற்றா, அப்பா மாத்திரம் ஒரு வார்த்தை வாமா குழந்தேன்னு சொல்லலை. யஜ்ய தீட்சையில் இருக்கார், பேச முடியுதுன்னா கண்ணாலையாவது ஜாட காட்டிருக்கிறாமே, முகபாவத்தாலையாவது ஜாட காட்டிருக்கிறாமே, அதுவும் காட்டலை. இதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தப்பட்டாளாம் ஜெகன்மாதா. பரமேஸ்வரன் மேலே இருக்கக்கூடிய துவேஷத்தால் சிவ சம்பந்தமான மந்திரங்கள் எல்லாம் விலக்கி சிவனுக்கு ஆகுதி கொடுக்காமல் யாகம் பண்ணம்னு உத்தரவு போட்டிருக்கான் ரித்விக்கடுக்கு. அருத்ரபாகம் தமவேக்ஷாத்வரம் பித்ராச்ச தேவே கிருதகேதனம் விபௌ அநாதிருதா யஜ்ய சதஸ்யதீஸ்வரி சுகோபதோகானி வதக்ஷதீருஷா. மகாகோபம் வந்துட்டான் ஜெகன்மாதாவுக்கு. இந்த மாதிரி சிவசம்பந்தம் இல்லாமல் பரமேஸ்வரனுக்கு ஆவிர்வாகம் இல்லாமல் யாகம் பண்ணுறாளே, ரொம்ப கோபத்தோட பரமேஸ்வரன் ஒருத்தர் நிந்தனை பண்ணான்னா என்ன பண்ணணும்னு நாலு விஷயங்கள் சொன்னார். உனக்கு சக்தி இருந்தால் அவன் தலையை வாங்கிடு, இல்லை அவன் நாக்கை வெட்டி தள்ளிடு, இல்லை மூணாவது ஆப்ஷன் ஒன் உயிரை விட்டுடு, கடைசி ஆப்ஷன் ரெண்டு காதையும் பொத்திண்டு ஓடி போய்டும் அங்கே நிற்காத. கர்ணு பிதாய நிதியாது எத கல்பகீஷே தர்மா விதர்ய ஸ்ரீபிகி நிபிலஸ்யமானேஹே சிந்தியாத் பிரசக்ய ருஷதீம் அசதீம் பிரபுஷ்சேது ஜிக்வாம் அசூன பிதத்தோ விசுஜேத் சதர்மா. அதுதான் தர்மம். அப்பாவா போயிட்டார், தலையும் வாங்க முடியல, நாக்கையும் வெட்டி தள்ள முடியல, சரி காலை மாத்திரம் பொத்திண்டு ஓடி போயிடலாமோன்னு நினச்சா அது ரொம்ப கோழத்தனமாக இருக்கு. இந்த சிவன் துவேஷியுடைய ரத்தம் ஓடக்கூடிய இந்த சரீரத்தோட திரும்பி பரமேஸ்வரன்ட்ட போகப்படாதுன்னு தீர்மானம் பண்ணார். அலமதம் குஜன்மனா, சிவத்வேஷியோட ரத்தம் தான் ஓடிட்டு இருக்கு இந்த உடம்புல, இந்த சரீரத்தோட பிரபு இடத்துல போகப்படாது, சரீரத்தை தியாகம் பண்ணணும்னு நினைச்சாள். தியாகம் பண்ணுறதுக்கு முன்னாடி பரமேஸ்வருடைய அபச்சாரத்தை கேட்ட பார்த்த தோஷத்துக்கு பரிகாரமாக சிவநாம பிரபாவத்தையும் பரமேஸ்வருடைய பெருமையையும் எடுத்து தகப்பனாருக்கு உபதேசம் பண்ணுறாள். 1932 பெரியவா முத முதல்ல சென்னை மாநகரத்தை பவித்திரம் பண்ணி விஜயம் பண்ண பொழுது ஒரு நாள் சிவநாம பிரபாவத்தை சொல்கிற பொழுது சிவபுராணத்திலேருந்தோ ஸ்காந்தத்திலேயோ எடுத்துக்காமல் ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த தக்ஷயஜ்ஞ சரித்திரத்தில் வரக்கூடிய இந்த ஸ்லோகத்தை எடுத்து பிரமாணமாக காட்டிருக்கார். அதாவது பெரியவா யூஸ் பண்ண வார்த்தை டையிங் டிக்ளரேஷன், அதுக்கு எப்போதுமே வெயிட்டேஜ் ஜாஸ்தியோன சட்டத்தில் அம்பாள் சரீரத்தை தியாகம் பண்ணுற போது சொன்னதுனால அதுக்கு ரொம்ப கௌரவம் ஜாஸ்தி. பரமேஸ்வருடைய பிரபாவத்தை உபதேசம் பண்ணுற கதையை மேலே பார்க்கறதுக்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன் சொல்லணும். அம்பாள் மகாபதிபதியாச்சே, பரமேஸ்வருடைய வாக்கை மீது நடக்கலாமா, நடப்படா, வாஸ்தவத்தில் நடப்படா? அம்பாளுக்கு இருக்கக்கூடிய நாமாக்கல்ல தக்ஷ பிரஜாபதி சுதா வேஷாத்யாயே நமஹ அப்படின்னு ஒரு நாமா. தக்ஷ பிரஜாபதியுடைய பெண்ணை போல வேஷம் தரிச்சவளுக்கு நமஸ்காரம்னு அர்த்தம். ஏன் தக்ஷ பிரஜாபதி சுதாயே நமஹான்னு சொன்னா போறாத, சுதா வேஷாட்யா, தக்ஷ பிரஜாபதி சுதா வேஷாட்யான்னு ஏன் சொல்லணும்? வேஷம் போடுற போது டிராமாவில் வேஷம் போடுறான்னா ரெண்டு விதமாக இருக்கும். ஒரு ஹீரோவுடைய கேரக்டர் இருக்கக்கூடியதும் இந்த மாதிரி குணங்கள், ஹீரோட்ட இருக்க வேண்டிய குணங்கள் அதெல்லாம் நாட்டிய சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்கா. தீர உதாரணமா இருக்கணும் அந்த ஹீரோ, அப்படியெல்லாம் இருக்கு. இந்தந்த குணங்கள் இருந்தால் ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கும்னு நாம் எமுலேட் பண்ணுறதுக்காக, பின்பற்றுறதுக்காக சில குணங்களை எடுத்துக்காட்டக்கூடியது அந்த ஹீரோவுடைய கேரக்டர் இருக்கும். விதேன் ஒருத்தம் அவன் தான் ஹீரோவுக்கு நாயகன்னு பேர் சம்ஸ்கிருதத்தில், பிரதிநாயகன் விதே. அவன் ராவணனை பற்றி சொல்கிறா ராமாயணத்தில், நாக்க ராமனை பற்றியும் சொல்கிறா, ராவணனை பற்றியும் சொல்கிறா. ராமனை பார்த்து ராமனை போல நான் வாழ்க்கையை நடத்தணும், இந்தந்த குணங்கள் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ராவணனை பார்த்து இந்த மாதிரி எல்லாம் இருக்கப்படாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, வாட் பேட் குவாலிட்டிஸ் மஸ்ட் பி அவாய்டுன்னு காட்டுறதுக்காக ஒரு ஒரு ரூபம். அந்த மாதிரி வேஷம் போட்டால் வாஸ்தவத்திலேயே அந்த விதேன் ஆக்சுவல் லைஃப்பில் நல்லவனாக இருக்கலாம், இந்த ஹீரோவாக இருக்கக்கூடியதுன்னு ஆக்சுவல் லைஃப்பில் வேறு விதமாக கூட இருக்கலாம், தெரியாது. அந்த சமயத்தில் ஒரு நாடகத்தில் ஒரு பாத்திரத்துடைய சுரூபத்தை வேஷம் போடுறாளோனும் அந்த மாதிரி தக்ஷ பிரஜாபதியுடைய பெண்ணை போல வேஷம் போட்ட எதை காட்டுறதுக்குன்னா,
எப்பேற்பட்ட ஒசந்த காரியமாக இருந்தாலும் பர்த்தா வார்த்தையை மீறி போனால் ஒசந்த காரியம்தான் யஜ்ய தர்சனம். பர்த்தாவுடைய விருப்பம் இல்லாமல் மீறி போனால் அது மங்களத்தை கொடுக்காதுன்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக அம்பாள் தாட்சாயணியாக அவதாரம் பண்ணும்பொழுது தரித்த ரூபம்தான் இது. அதனால் உலகத்துக்கு ஒரு பெரிய பாடம். சிங்கேரியில் 34வது பீடத்தில் ஆச்சாரியாளாக இருந்த மகான் சந்திரசேகர பாரதி மகாஸ்வாமிகளுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு நாளைக்கு காலத்தால் 10:30 to 11:00 இருக்கும், தீர்த்த பிரசாதம் கொடுத்துட்டுருக்கா ஆச்சாரியா, நிறைய பக்தர்கள்லாம் கியூவர் இசை நின்றுட்டு இருக்கா தீர்த்தத்தை வாங்கிக்கிறதுக்காக. ஒரு ஸ்திரீகள் தனியாக ஒரு கியூ, புருஷாக ஒரு கியூ, அப்படி இருக்கிறா. ஒரு அம்மாவுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய செயின் திடீர்னு காணாமல் போயிடுச்சு. அந்த அம்மா ரொம்ப புலம்புறா, நான் எப்படி பதில் சொல்வேன்னு தெரியலையே. ஆற்றுல போய் புக்காத்துல எல்லாருக்கும், மனுஷாவுக்கு, புருஷனுக்கு, மாமனார் மாமியாருக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணுமே. அந்த காலத்தில் பௌர் மதுவாக இருந்தாலும் சம்பளமும் குறைச்சல் தானே அதுக்கு தகுந்தாப்புல. பக்கத்தில் இருக்கிறவாடெல்லாம் ஏதோ சமாதானம் சொன்னான், நீங்கள் ஆச்சாரியார் சந்திக்கு வந்திருக்கேள், சாரதா சந்திரமௌடீஸ்வரர் சந்திக்கு வந்திருக்கேள், எல்லாம் மங்களகரமாக முடியும் அப்படின்னு சமாதானம் சொல்லி அப்படி தானே சொல்லுவா. முதல்ல ஒவ்வொருத்தராக முன்னாடி இந்த கியூஆர் வந்து இட் இஸ் இன்ச்சிங் ஃபார்வர்ட். அப்போ இந்த சங்கிரியை இழந்த அம்மாவுடைய டேர்ன் வந்தபோது தீர்த்தம் கொடுக்காமல் இன்னும் ஒதுங்கி நிற்கும்படியாக ஜாட காட்டினார் ஆச்சாரியா. அவள் சர்வஜ்யா இல்லையா, மகான்கள்கிட்ட போய் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவளுக்கு தானாக தெரியும். பின்னாடியே ஒரு அம்மா வந்தா, இந்த அம்மாவை ஒதுங்கி நின்று சொன்ன உடனே ஒரு அம்மா அவளுக்கு தீர்த்தம் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அடுத்தாப்புல ஒரு அம்மா வந்தா, ரொம்ப சன்னமான குரலில் ஆச்சாரியா குடிச்சுடு, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். எதை கொடுக்கணும்னு கேட்டார். அவள் தர்க்கத்தில் பெரிய மகா நிபுணாள் இல்லையா, அவள்கிட்ட போய் வாதம் பண்ண முடியுமோ ஆச்சாரியாள்கிட்ட? எதை எடுத்தியோ அதை கொடுத்துடு அப்படின்னா. அவள் ரொம்ப கந்தூரி மங்கியாக இருப்பவர்களுக்கு நான் ஒன்றும் எடுக்கிறேன்னா. அந்த பாயிண்டில் கொஞ்சம் வேகம் வந்து விட்டு ஆச்சாரியா இருக்கு. ஏற்கனவே பெரிய பாப்பத்தை பண்ணிவிட்ட, பொய்யை சொல்லி மறுபடியும் பாப்பம் ஒட்டிய சுமத்திக்காத, கொடுத்துடு அப்படின்னா. அவள் தான் திருடிருக்கா அந்த செயினை, எடுப்பு எங்கேயோ புடவையில் சொருகி வச்சுருக்கா, அதை எடுத்து ஆச்சாரியால் சந்நிதியில் வச்சா இந்த செயினை இழந்த அதுக்கு உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த பெண் நிற்கிறாள, இதை எடுத்துக்கோன்னு காட்டினாள் ஆச்சாரியா. இனிமேல் எது வாண்டான்னு சொல்கிறாளோ அதை செய்யாத அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்புறமா விசாரித்த பொழுது தான் தெரிஞ்சுது, இந்த சங்கரியை இழந்த அம்மா அவள் ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு குமாஸ்தாவாக இருக்கார், வக்கீல் குமாஸ்தாவாக இருக்கார். 10 மணிக்கு அங்கே போனோம், வக்கீல்கிட்ட போனோம் வேலைக்கு. இந்த அம்மா என்ன பண்ணிவிட்டா, பூஜையை பார்க்கணுங்கிறதுனால சீக்கிரமாக சமைச்சு வச்சுட்டு நீங்களே போட்டு சாப்பிடுங்க ஏதோ சொல்லிவிட்டு வந்திருக்கார். நீ எனக்கு பரமாறுட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கார், இல்லை எனக்கு நாகியாயிடுத்து பூஜைக்குன்னு கிளம்பி வந்திருக்கார். அந்த பூஜையை தரிசனம் பண்ணுறது ரொம்ப வசந்த புண்ணியமான ஒரு காரியமாக இருந்தாலும் கூட, பர்த்தாவுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த பத்னியாக இருக்கக்கூடியவள் பதிவிரதா தர்மத்துக்கு விரோதமாக செஞ்சதுனால என்ன ஆயிடுத்து, ஒரு மனசுக்கு 1/2 மணி நேரம் கிளேசம் கொடுக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துவிட்டு. ஆனால் வந்த சந்நிதி சந்திரமௌடீஸ்வரர் சந்நிதி, ஆச்சாரியாளுடைய சந்நிதிங்கிறதுனால தலைக்கு வரக்கூடியது தரப்பாகையோடு போச்சு, பொருள் நஷ்டம் இல்லை. 1/2 மணி நேரம் வருத்தப்பட்டதோடு சரி, சங்கரி திருப்பி கிடச்சி கொடுத்து. லௌகீகமாக ஒரு இடத்துக்கு போயிருந்தால் அந்த சங்கரியும் கையை விட்டு போயிருக்குமோ என்னமோ தெரியாது. இது வாஸ்தவமாக நடந்தது, ரொம்ப வருஷம் முன்னால் நடந்த ஒரு சம்பவம், புஸ்தகங்களில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கா. இந்த மாதிரி ஒரு பதிவிரதா ஸ்திரீவுடைய தர்மம் நல்ல புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் பர்த்தாவுடைய பூர்ணமான சம்மதம் இருந்தால் தான் அங்கே போய் கலந்துக்கலாம். பர்த்தாவுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னா அங்கே போனால் உனக்கு க்ஷேமம் ஏற்படாதுன்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக சாட்சாத் ஜெகன் மாதா மகாபதிவிரதிகளுக்கெல்லாம் சிரோமணியாக இருக்கக்கூடிய அம்பாள் இந்த மாதிரி ஒரு நாடகம் நடிச்சு விட்டால், வாஸ்தவத்தில் பர்த்தாவுடைய வார்த்தையை மீறினா என்ன ஆகும்னு தெரியாத அம்பாள் சர்வஜியாச்சே, சர்வஜா சாந்திரகருணா சமானாதிக வர்ஜிதான் லலிதா சஸ்தாமம் சொல்றதே அவளுக்கு தெரியாதா? இந்த மாதிரி ஒரு நாடகம் நடிச்சிருக்காள் உலகத்துக்கு காட்டுறதுக்காக. இங்கே தன்னுடைய சரீரத்தை விடுறதுக்கு முன்னாடி பரமேஸ்வரனுடைய பிரபாவத்தையும் சிவநாமாவையும் எடுத்து சிவநாம பிரபாவத்தையும் பிதாவுக்கு உபதேசம் பண்ணுறாள். யத்வக்ஷரம் நாமகிரேரிதம் நிருணாம் சகத் பிரசங்காத் அகமா சுகந்தி தத் பவித்ர கீர்த்திம் தமலிங்க சாசனம் பவானவோ த்வேஷ்டி சிவம் சிவேதர யத் பாத பத்மம் மகதாம் மனோலிபிகி நிஷேவிதம் பிரம்ம ரசாசவார்த்திபிகி லோகஸ்ய யத் வர்ஷதி சாசிஷோர்த்தினா தஸ்மி பவான் த்ருஹ்யதி விஸ்வபந்தவே.
ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ நம சிவகாமியை ஜெகதம்பிகே. சிவநாம பிரபாவத்தை ஸ்காந்தத்தில் சொன்னதை விட இந்த தக்ஷயஜம் தாட்சாயணி சரித்திரம் ஸ்காந்தத்திலையும் சொல்லியிருக்காள். தக்ஷகாண்டத்தில் அங்கே சொன்னதை விட பாகவதத்தில் ஒருபடி மேலே தூக்கலாக சொல்லிவிட்டாள். அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் தோணுது, ஸ்காந்தத்தில் தான் முன்னாடியே ரச்சனை பண்ணிவிட்டார் வியாசர். 18 புராணங்களில் 17 புராணத்தையும் பண்ணி மகாபாரதமாக இருக்கக்கூடிய மகேதிகாசத்தையும் பண்ணி கடைசியில் ரச்சனை பண்ணது பாகவதம். ஏற்கனவே ஸ்காந்தத்தில் இந்த இடத்த நாம் சொன்னது போராதுன்னு அவருக்கு தோணி பேர்த்து போல் இருக்கு. அதனால் அதை விட இன்னும் கொஞ்சம் மெருகாக இங்கே ரொம்ப வசத்தியாக பேசிவிட்டாள் பாகவதத்தில். அப்படி சிவராம பிரபாவம் பரமேஸ்வனுடைய பிரபாவத்தை நாளைக்கு தொடர்ந்து, நாளைக்கு அம்பாளுடைய தினமான வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அமாவாசை புண்ணியகாலமாக இருக்குது, அப்போ ஏற்பட்ட புண்ணியகாலத்தில் தொடர்ந்து சிவநாம பிரபாவம் பரமேஸ்வனுடைய பெருமை தக்ஷேக சரித்திரத்தை பூர்த்தி பண்ணி மேலே துருவ சரித்திரம் ஆரம்பிக்கணும். துருவ சரித்திரம் நாளைக்கு தான் தொடர்ந்து, மெயின் பாகம் நாளைக்கு தான் இருக்கும். அதுவும் ரொம்ப விசேஷமான நமக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா மாசப்பரப்பாக இருக்குது, நாளைக்கு மாசப்பரப்பு துலா மாசப்பரப்பு சங்கிரமணம்னு பேர். இந்த சங்கிரம தினத்தில் துருவ சரித்திரத்தை கேட்டுவிட்டா ஒரு சில தினங்களில் ரொம்ப விசேஷமாக பலன் சொல்லியிருக்காள். அது சிரவண நட்சத்திரம், அதே மாதிரி வெதிபாத யோகம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி, துவாதசி, மாசப்பருப்பு, இந்த மாதிரி தினங்களில் விசேஷமான ஒரு பலத்தை சொல்லிருக்காள் துருவ சரித்திரத்துக்கு. நமக்கு தற்செயலாக அந்த மாதிரி பகவத் சங்கல்பத்தால் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் சிரவணம் பண்ணி பரமக்ஷேமத்தை அடையணும். இந்த சரித்திரத்தை கேட்டவாளுக்கெல்லாம் பரமேஸ்வருடைய பிரசாதம், சிவநாமாவுடைய பிரபாவம் மனசில் பதியும்படியாக பகவான் அனுகிரகம் பண்ணி சிவநாமாவை ஆராதிக்கும்படியாக சுவாமி செய்யணும்னு பிரார்த்திச்சு இப்போ பூர்த்தி பண்ணிக்கிறது. கனகல சத்கல சிந்து ஜலைதனு சிஞ்சினு தே குணரங்க புவம் பஜதி சகிம் நசி குஜகும்பகடி பரிரம்ப சுகானுபவம் தப சரணம் சரணம் கரவாணி நதாமரவாணி நிவாசி சிவம் ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்ய கபர் தினி சைலசுதே மிருத்யகணபத்யுதிதனுத்யுச்சிதமோதம் ஸ்பஷ்டமிதமஷ்டகமதுஷ்டகரணார்கம் ஆததமாதரதமாதிதய சூன்யம் வாதபுரநாதமிமமாதனு ஹிருதஜகே பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிஹி சதா பட்டத்பிஷ்ச புராண ரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரேதே நாராயண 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 நாரா என நாராயண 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 நாரா என நாராயண நாரா என நாராயண நாரா என நாராயண நாராயண நாரா என நாராயண மங்களம். மஸ்கரீன் விரணஜ மகனீய குணாத்மனே அனந்தராமிகதகே சிரவணானந்ததாயினே மங்களம். யாதவேந்திரனாய மகனீய குணாத்மனே வசுதேவ தனூஜாய வாசுதேவாய மங்களம். சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராகச்ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ஒரு முக்கியமான விஷயத்தை கிளாரிஃபை பண்ணோம் பக்தர்களுக்கு. அதாவது ஹீரோ வித்தைன்னு பொதுவாக தெரியறதுக்காக சொன்னேன். உடனே வேஷம் போட்டாங்கிறதுனால அம்பாளை வில்லைன்னு நினச்சிருப்பாது, மகாபாபமாக போயிடும் அது. அதாவது வேஷம் போடுற போது ஒரு கருத்தை காட்டுறதுக்காக ஒரு பர்டிகுலர் கேரக்டருடைய ரோலை நடிச்சு காட்டிருக்கு, அவ்வளவுதான். வாஸ்தவம் அப்படிதானே விஷயமே தவிர, நமக்கு புரியறதுக்காக ராமன் ராவணன் ஏதோ சொன்னேன், உடனே ராவணனையும் சொல்லி அந்த வாக்கால் அம்பாளையும் சொல்கிறதா நினச்சிக்கப்படாது. இது ஒரு ஒரு பர்டிகுலர் கான்டெக்ஸ்டில் ஒரு அளவு மட்டும்தான் எந்த திருஷ்டாந்தமும் சத்தியமாகும். அதனால் அம்பாள் உலகத்துக்கு ஒரு பெரிய கருத்தை காட்டுறதுக்காக வேஷம் போட்டாளுங்கிறதுனால்தான் பிரஜாபதி தக்ஷ பிரஜாபதி சுதா வேஷாத்யாயி நமக அப்படிங்கிற நாம அந்த அம்பாளுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக இருக்கணும்.
गोपिका जीवन स्मरण गोविंद गोविंद श्री सद्गुरुस्वामिनः जय आंजनेय स्वामिनः जय स्वस्ति प्रजाभ्य परिपालयन्तां न्याय्येन मार्गेण महीं महीषाः गोब्राह्मणेभ्य शुभमस्तु नित्यं लोका समस्ता सुखिनो भवन्तु कायेन वाचा मनसा इन्द्रियेण वा बुद्ध्या आत्मना वा प्रकृते स्वभावात् करोमि यद्यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयामि त्वदीयं वस्तु गोविन्दा तुभ्यमेव समर्पये तेन त्वदङ्गिरिकमदे रतिं मे यच्च शाश्वतीं यदक्षरपदं भ्रष्टं मात्रा हीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राश्च पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम क्षमस्व यदुनन्दन क्षमस्व गुरुसत्तम क्षमस्व हरिसत्तम यज्ञेशाच्युत गोविन्द माधवानन्तकेशव कृष्ण विष्णु ऋषिकेश वासुदेव नमोऽस्तु ते श्रीहरये नमः गुरुवायुरप्पाशरणं नारायण अखिल गुरु भगवन् नमस्ते वासुदेव कामाक्षि गुरुमूर्ते त्वां नमामि कामाक्षि गुरुवर्य पादुके शरणम् नारायणाय विद्महे वासुदेवाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात् वातेन सजरेण रक्षा रक्षां दारयामि